वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते। जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासावि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे। பக்தர்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் காயத்ரி. நம்ம வந்து இந்த மாசம் ஃபுல்லாவே நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோடைய போதனைகள் நம்ம படிச்சுன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். 16வது அத்தியாயத்தோட தலைப்பு என்னன்னு பார்த்தா கன்க்ளூஷன்ஸ் ஆஃப் டீச்சிங்ஸ் டு சனாதன கோஸ்வாமி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது முடிவுரை மாதிரி இது வரைக்கும் பார்த்த எல்லா அத்தியாயத்தோட ஒரு சம்மரி மாதிரி இத கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து 15 அத்தியாயத்துல நிறைய போதனைகள் சைத்தன்ய மகாபிரபு நிறைய போதனைகள் வந்து சொல்லியிருப்பாரு சனாதன கோஸ்வாமிக்கு. நம்ம பார்த்தோம்னா எப்படி பகவான் அப்ரோச் பண்றது, எப்படி அவருடைய விதவிதமான ரூபங்கள் என்னென்ன, அதுக்கப்புறம் அவருடைய அவதாரங்கள் என்னென்ன, அவருடைய செழுமைகள் என்ன, அவருடைய அழகு எப்படிப்பட்டது, அப்புறம் அவருக்கு எப்படி நம்ம சர்வீஸ் பண்ணணும், ஒரு தூய்மையான டிவோட்டி ஒரு பக்தரோட நிலை எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம பக்தி சேவை வந்து எப்படி இருக்கணும், நம்ம வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம எப்படி பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து விளக்கியிருப்பாரு. அதுல நேத்தி 15வது அத்தியாயத்துல நீங்க ஆத்மா ராமா அப்படிங்கிற பாகவதத்துல அந்த ஆத்மா ராமாங்கிற பதத்துக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கும். அதை பத்தி விரிவா படிச்சிருக்கோம். மேலும் இன்னைக்கு இந்த 16வது அத்தியாயத்துல மேலும் விரிவா இந்த ஆத்மா ராமாக்கள் வந்து எத்தனை வகையான ஆத்மா ராமாக்கள் இருக்காங்க, ஆத்மானா என்னங்கிறதுக்கான பலவிதமான அர்த்தங்களையும், ஆத்மா ராமாக்கள் யார் யாரெல்லாம் ஆத்மா ராமாக்கள் அப்படிங்கிறதுக்கு பலவிதமான விளக்கங்களையும் வந்து விரிவா சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமிக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு சொல்ல வேண்டிய போதனைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு சனாதன கோஸ்வாமிக்கு ஒரு பணியையும் கொடுக்குறாரு. இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது ஒரு பக்தர்கள் வந்து அவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒழுக்க நெறிமுறைகள் அதெல்லாம் வந்து தொகுத்து எழுதும்படி பணிக்கிறார். சனாதன கோஸ்வாமிய வந்து சைத்தன்ய மகாபிரபு இதெல்லாம் பண்ண சொல்லி எழுத சொல்லி பணிக்கிறார். அவருடைய போதனைகள்ல இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் எழுத சொல்றாரு. அதுதான் இந்த அத்தியாயத்தோட ஓவர்வியூ. நம்ம வந்து டீடைல்டா பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எப்பவும் போல சிக்ஷாஷ்டகம் இன்னைக்கு வந்து 8வது பாட்டு நம்ம பார்க்க போறோம். போன வாட்டி நான் 8வது அத்தியாயம் சொல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சப்பவும் எனக்கு இதே 8வது ஸ்லோகம் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இன்னைக்கும் வந்து அதே ஸ்லோகத்தை நம்ம திரும்ப பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஆஸ்லிஷ்ய வா பாதரதம் பினஸ்து மாம் ஆதர்ஷனான் மர்மஹதம் கரோது வா யதா ததா வா விதாதுலம் பட்டோ மத் பிராணநாதாஸ்து சயீவனாபராஹ. ஹரே கிருஷ்ணா. இதோட அர்த்தம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Krishna may embrace me in love or trample me under his feet. He may break my heart by hiding himself from me. Let him do whatever he likes, but he will always be the only Lord of my life. பூரண சரணாகதி. பகவானே, நான் வந்து நீ என்னை எப்படி அடிச்சாலும் சரி அணைச்சாலும் சரி, எப்படி ஒரு சின்ன குழந்தை அம்மா கிட்டயே திரும்ப திரும்ப ஓடி போகுமோ, அம்மா கோவப்பட்டாலும் அதே மாதிரி பகவானே நீதான் எனக்கு எல்லாமே, நீதான் என்னுடைய முழுமுதற் கடவுள், எதா இருந்தாலும் நீ என்னை எப்படி நடத்தினாலும் நான் வந்து உன்னையே பூர்ணமா சரணடைகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த 8வது ஸ்லோகத்தை பூர்த்தி பண்றாரு. அதுக்கப்புறமா சனாதன கோஸ்வாமிக்கு அவர் வந்து ஆத்மா ராமாங்கிற பதத்தை வந்து மேலும் விரிவா விளக்க ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, பொதுவா
ஆத்மா ராமாக்கள்னா வந்து அவங்க வந்து பகவானுக்கு ஏதோ ஒரு வகையில பக்தி தொண்டு புரியறவங்க. அவங்க வந்து முக்திங்கிற நிலைய அடைஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது முக்திக்கான முழு தகுதியோட இருக்கிறவங்க. அவங்கள தான் நம்ம ஆத்மா ராமான்னு சொல்லுவோம், பொதுவான அர்த்தப்படி. ஆனா, இந்த அத்தியாயத்துல பகவான் வந்து பலவிதமான அ அ வேறு வேறு விதமான இருக்கவங்கள வந்து ஆத்மா ராமா அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதுல வந்து முதல்ல வந்து 3 விதமா முதல்ல கேட்டகரைஸ் பண்றாரு. அ அ பீப்பிள. ஃபர்ஸ்ட் வந்து தோஸ் ஹூ டிசைர் லிபரேஷன், முக்தி வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் தோஸ் ஹூ ஆர் லிபரேட்டட் ஆல்ரெடி, முக்தி நிலையை ஏற்கனவே அடைஞ்சவர்கள். அவங்களுக்கு வந்து அதுதான் அதாவது முக்திங்கிறது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற ரகசியம் தெரிந்தவர்கள். அப்புறம் பீப்பிள் ஹூ ஆர் ஆக்சுவலி செல்ஃப் ரியலைஸ்ட் வைல் இன் திஸ் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். அவங்க வந்து தான் யார் அப்படிங்கிறத உணர்ந்தவர்கள். ஸோ முக்தியை நோக்கி ப்ராக்ரஸ் ஆயின்னு இருக்கவங்க. ஸோ இந்த மாதிரி 3 வகையா அவர் வந்து பேசிக்கா கிளாசிஃபை பண்றாரு. அதுக்கப்புறம் இதுல வந்து பாகவதத்துல இருந்து ரெஃபரன்ஸும் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சொல்றாரு. In Srimad Bhagavatam 1.2.26, it is said that people who desire liberation give up all kinds of demigod worship and concentrate their minds in the worship of Narayana, the Supreme Personality of Godhead, without envy. அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. அதாவது முக்தி வேணும் அப்படிங்கிற ஆசை, அதாவது அந்த வேட்கை உள்ளவங்க வந்து எல்லா டெமிகாட்ஸ், அதாவது அதர் டெமிகாட்ஸ் எல்லாரையும் வழிபடுறதை விட்டுட்டு முழுக்க முழுக்க பகவான் நாராயணனையே சரணடைகிறாங்க. அதே சமயத்துல எந்த ஒரு எதிர்ப்பும் மற்ற வழிபாட்டு முறைக்கோ இல்ல மற்ற தெய்வங்கள் கிட்டயோ ஒரு எந்தி இல்லாம, அதாவது ஒரு வெறுப்பு இல்லாம உண்மையான பக்தி முழுக்க முழுக்க பகவான் நாராயணன் இடத்திலே செலுத்துறவர்களுக்கு வந்து முக்தியை நோக்கி போறது சுலபம் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம 15வது அத்தியாயத்துல இதை பார்த்திருப்பீங்க. 11 முக்கியமான பதங்கள், அது வந்து அந்த ஸ்ரீமத் பாகவதத்துல வர அந்த ஸ்லோகத்துல இருந்து 11 முக்கியமான பதங்களை எடுத்து அதை வந்து சனாதன கோஸ்வாமிக்கு விரிவா விளக்குறாரு பகவான் சைத்தன்ய மகாபிரபு. அந்த 11தோட விரிவான விளக்கத்தை நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்க்க போறோம். இப்போ முதல்ல ஆத்மானா என்ன அப்படிங்கறது, ஆத்மாக்கு பலவித அர்த்தங்கள் இருக்கு. நமக்கு ஜென்ரலா தெரிஞ்சது ஆத்மாங்கிறது நம்மளுடைய சோல், அதாவது ஜீவாத்மா அப்படிங்கிறது. அதை தவிர ஆத்மாக்கு வந்து அவர் பலவித அர்த்தங்கள்ல கொடுக்கிறாரு. பாடி, மைண்ட், அப்சல்யூட் ட்ரூத், நேச்சுரல் கேரக்டரிஸ்டிக்ஸ், ஃபர்ம்னஸ் திருடம், இன்டெலிஜென்ஸ் அறிவு கூர்மை, எண்டெவர் முயற்சி, இது எல்லாத்தையுமே வந்து அவர் ஆத்மா அப்படின்னு சொல்றாரு. ஆத்மா ராமா அப்படிங்கிறவர்கள் வந்து இந்த எல்லாத்தையுமே வந்து என்ஜாய் அனுபவித்து முக்தியை நோக்கி முன்னேறி போறவங்க வந்து ஆத்மா ராமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 11 பதங்கள்ல முனி அப்படின்னு சொல்லி இருக்கிற 3வது இதுக்கான விளக்கம் வந்து, முனி அப்படிங்கிறவர்கள் வந்து ஹூ இஸ் தாட்ஃபுல், எப்பவும் வந்து சமயோஜிதமா யோசிச்சு செயல்படுறவங்களையும் முனின்னு சொல்லுவாங்க. அமைதியா இருக்கக்கூடியவர்களையும் முனின்னு சொல்லுவாங்க. அண்ட் ஏசெட்டிக் அப்படின்னா துறவியா இருக்கிறவர்களையும் முனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன் ஹூ கீப்ஸ் கிரேட் ஓஸ், ஒரு பிரதிஜையை எடுத்துட்டவங்களையும் முனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒன் இன் அ ரெனவுன்ஸ்ட் ஆர்டர் ஒரு செயின்ட், அதாவது ஒரு அதாவது துறவு நிலையில ஒழுக்கத்தோட வாழறவர்களை வந்து முனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிர்கிரந்த, கிரந்தம் அப்படின்னா ஜென்ரலா நம்ம சமஸ்கிருதத்துல கிரந்தம்னா ஓலைச்சுவடி இல்லைன்னா ஏதோ ஒரு எழுதியிருக்கிற விஷயத்த வந்து நம்ம கிரந்தம்னு சொல்லுவோம். ஸோ இங்க வந்து நிர்கிரந்த அப்படின்னா பொதுவா அர்த்தம் பார்த்தோம்னா அதாவது படிப்பு அறிவு இல்லாதவர்கள் அப்படிங்கறது பொதுவா சொல்லுவோம். ஆனா நிர்கிரந்தாங்கிறதுக்கு பலவித அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. So one who is liberated from material knots of ignorance, அறியாமையிலிருந்து விடுபட்டவர்களையும் நிர்கிரந்த அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அதாவது ஒழுக்க நெறிமுறைகள் எதையும் ஃபாலோ பண்ணாதவர்களையும் வந்து நிர்கிரந்த அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒன் ஹூ டஸ் நாட் ஹாவ் நாலேஜ், ஞானம் இல்லாதவர்களையும் நிர்கிரந்தன்னு சொல்றாங்க. படிப்பு அறிவு இல்லாதவர்களையும் நிர்கிரந்தன்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி எந்த ஒரு செழுமையும் இல்லாம வெறும் வந்து அதிகாரம் பண்ணக்கூடியவர்களையும் சில இடங்கள்ல நிர்கிரந்த அப்படின்னு சொல்றாங்க. அந்த நே அண்ட் கிரந்தா அப்படிங்கிறதுக்கு பிரிச்சு பத விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் உருக்கிரமா. உருக்கிரமா அப்படிங்கிறது பகவானை குறிக்கக்கூடிய வார்த்தை. உரு அப்படின்னா மிக உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். உயர்ந்தங்கிற பதம் தான் உரு. கிரமம் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப். நம்ம கூட வந்து பிருந்தாவனத்தை சுத்தி வர்றதோ, இல்ல அந்த கோவர்தனகிரிய சுத்தி வரும்போது பரிக்கிரமா அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறது. ஸோ இந்த இடத்துல உருக்கிரமா அப்படிங்கிறது வந்து பகவான் வந்து அவருடைய ஒரு ஒரு அவர் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும் வந்து ரொம்ப உயர்ந்ததா இருக்கிறதுனால, பகவான வந்து உருக்கிரமா அப்படின்னு இங்க குறிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து குர்வந்தி அப்படிங்கிற கேட்டகரியில வரவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா, அவங்க மத்தவர்களுக்காக ஏதாவது ஒரு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. அது வந்து டிவோஷனல் சர்வீஸா இருக்கணுங்கிறது அவசியம் இல்ல. எந்த ஒரு சோசியல் சர்வீஸ பண்றவங்களா இருந்தாலும் அத குர்வந்தி அப்படின்னு சொல்றாங்க. அத வந்து அ நம்ம வந்து கிருஷ்ண உணர்வோட டிவோஷனல் சர்வீஸா அவங்க அத பண்ணும்பொழுது, அவங்க ஆத்மாராமாக்களா மாறுறாங்க. அதுக்கப்புறம் ஹேது அப்படிங்கிற டெர்ம் வந்து அதாவது ஏதாவது ஒரு குறிக்கோளோட ஒரு அ வேலைய செய்றவர்கள். அதாவது ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து இந்த வேலைய செய்றவங்கள வந்து ஹேத்து அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தனக்கு ஏதோ ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலைய செய்றவர்களும், அதே மாதிரி அ த பௌதீக வாழ்க்கையில தனக்கு ஒரு நல்ல நிலை ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலை ஒரு பணிய செய்றவர்களும், இன்னொரு வகையா இருக்கிறவங்க வந்து முக்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சர்வீஸ செய்றவங்களையும் நம்ம ஹேத்து அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் பக்திம் அப்படிங்கிறத வந்து திரும்ப 2 வகையா கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. சாதனா பக்தி, அதாவது இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஒழுக்கம் நெறிமுறைகள ஃபாலோ பண்ணி பக்தி செலுத்தக்கூடியவர்கள். நம்மள மாதிரி குடும்ப சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள். பிரேம பக்திங்கிறது வந்து ரொம்ப அனாதியான எக்ஸ்டேட்டிக் லவ் ஃபார் காட்ஹெட். முழுக்க முழுக்க பகவானையே வந்து நினைச்சு பிரேமையோட பக்தி செலுத்துறது. அது வந்து 2 வகையா பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதம் பூதா. இதம் பூதாங்கிறவங்க வந்து முழுக்க முழுக்க ஆழ்நிலை தியானத்துல போய் பரவசத்த அனுபவிக்கக்கூடியவர்கள இதம் பூதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குணா. குணம்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். சோ அத பேஸ் பண்ணி வந்து ஆத்மாராமாக்கள கேட்டகரைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் பகவானுடைய குணம் அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் வந்து குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அதனாலதான் நம்ம நிர்குண பரபிரம்மம்னு பகவான சொல்றோம். சோ அதனால அதையும் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹரி அப்படிங்கிற பதத்துக்கு என்ன விளக்கம் குடுத்திருக்காருன்னா, பக்தர்களை கிட்ட இருக்கிற எல்லா அமங்கலத்தையும் போக்கக்கூடியவர் பகவான் ஹரி. அதுக்கப்புறம் வந்து பக்தர்கள தன்னை நோக்கி ஈர்க்கக்கூடியவர் பகவான் ஹரி. அதனால வந்து ஹரிங்கிற பதத்துக்கான விளக்கத்த அந்த மாதிரி குடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சா அண்ட் அப்பி அப்படிங்கிற பதங்களும் வந்து அந்த ஸ்ரீமத் பாகவதத்தோட ஸ்லோகத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான விளக்கம் என்னன்னா, சா அப்படிங்கிறது வந்து 2 2 வார்த்தைகள கனெக்ட் பண்றதுக்காக யூஸ் பண்றதாவும் இருக்கலாம். இன்னொருத்தோட அ ஒரு வேர்ஸ கம்ப்ளீட் பண்றதுக்காக யூஸ் பண்ற பதமாகவும் இருக்கலாம். இப்ப வந்து நம்ப பகவத்கீதை ஸ்லோகங்கள்லயுமே நம்ம படிச்சிருப்போம். நகுலஹ சஹ தேவஷ்ச ங்கிற வார்த்தை அங்க வரும். சுகோஷோ மணி புஷ்பகம். நகுலன் மற்றும் சகாதேவனுக்கு சுகோஷம், மணி புஷ்பகம் அப்படிங்கிற 2 சங்கங்கள் அவங்களோட பேரு அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அங்க ங்கிற பதம் உபயோகமாயிருக்கும். அதே மாதிரி அப்பி அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விய குறிக்கிறதோ, இல்ல வந்து ஒரு பாசிபிலிட்டி இப்படி இருக்கலாமா அப்படின்னு கேட்கறதுக்கோ, இல்ல வந்து ஒரு கேள்விய கேட்கறதுக்கோ அந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. டவுட் கேட்கறதுக்கோ யூஸ் பண்றது. சோ அதுவும் நம்ம பார்த்திருக்கோம். "அப்பி த்ரைலோக்ய ராஜ்யஸ்ய ஹேதோ கிம்னு மஹி கிருதே" அப்படின்னு பகவத்கீதை பதத்துல வரும். 3 உலகங்களையும் வச்சு நான் என்ன பண்ண போறேன் பகவானே? என்னோட சொந்தக்காரர்கள் எல்லாரையுமே நான் கொன்னுட்டு 3 உலகங்களையும் வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட கேட்பாரு முதல் அத்தியாயத்துல. சோ அந்த இடத்துல வந்து அந்த அப்பி அப்படிங்கிற பதம் யூஸ் ஆயிருக்கும். இந்த மாரி பல இடங்கள்ல நம்ம வந்து இந்த வார்த்தைகள் யூஸ் ஆயிருக்கும். இது வந்து இந்த 2 பதங்களும் நம்மளோட இந்த ஆத்மாராமா தொடர்பான பாகவதத்துல இருக்கிற அந்த ஸ்லோகத்துல வந்திருக்கிற பதங்கள். அதனால அத வந்து விரிவா வந்து சனாதன கோஸ்வாமிக்கு பகவான் சைத்தன்யர் விளக்குறாரு. அததான் நம்ம இப்ப பார்த்திருக்கோம். அதுக்கப்புறமா அசோசியேஷன் வித் பியூர் டிவோட்டீஸ்.
ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து சனாதன கோஸ்வாமிக்கு பகவான் சைத்தன்யர் இதை சொல்றாரு. அதாவது ஒரு நம்ம வந்து பக்தி சேவை செய்யறது எவ்வளவு முக்கியமோ அது போல நல்ல சத்சங்கத்தோட அதை நம்ம செய்யறது அதை விட ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை யாராவது படிக்கலாம். இங்க கை உயர்த்தினீங்கன்னா நான் ஒருத்தரா கூப்பிடுறேன். யாராவது படிக்கிறீங்களா? ஜெயஸ்ரீகண்ணன் மாதாஜி படிக்கிறீங்களா? Hare Krishna Mathaji. Association with pure devotees. A verse in the Hari Bhakti Sudodhya states, a great soul, although there are many flaws within this miserable life, there is yet one glory. The association of pure devotees cultivates such association. By it our desire for liberation diminishes. Srimad Bhagavatam 11.2.37 says that man's fearfulness is due to his material conception of life and due to his forgetting his eternal relationship with the Supreme Lord. Therefore, he finds himself having only perverted memories. So, no one can attain a revolution in consciousness without engaging the devotional service to the Lord. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இதுல வந்து நம்மளுக்கு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. முதல்ல ஹரிபக்தி சுதோதயால என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட இந்த உலகத்துல வந்து நமக்கு பலவித துன்பங்கள் இருக்கு. இருந்தாலும் அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம வந்து நல்ல பக்தர்களோட சத்சங்கத்துல நம்ம வந்து எப்பவும் கூடி இருக்கிறது வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு நல்ல விஷயம். அது வந்து அப்படி ஒரு சத்சங்கத்தோட இருக்கும்பொழுது நம்மளுக்கு வந்து முக்தி அடையணுங்கிற ஆசை கூட வந்து மறந்து போயிடும். அந்த அளவுக்கு வந்து நம்ம எல்லா நல்ல சத்சங்கத்துல ஒரு பக்தர்களோட நம்ம ஒண்ணா இருக்கும்போது நம்ம வந்து பக்தியிலேயே முழுக்க முழுக்க ஈடுபட ஆரம்பிச்சிருவோம்னு ஹரிபக்தி சுதோதயால சொல்லியிருக்காங்க. பாகவதத்துல வந்து 11.2.37 இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து பக்தி இல்லாம வெறும் பௌதிக உலக செயல்கள்லயே ஈடுபடும்போது அவனுக்கு பயம் அதிகமாகுது. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க தன்னுடைய பொருள் ஈட்டுறதுக்கான வேலைகள்லயே அவனுடைய கவனத்தை செலுத்தி தான் யார், தான் எங்க இருந்து வந்திருக்கோம், பகவானுக்கும் தனக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கறத அவன் முழுக்க மறந்து போகும்போது அவனுக்கு வந்து இந்த பயங்கிற உணர்வு வருது, பக்திங்கிற உணர்வு வராம போயிடுது. அதனால பக்திங்கிற உணர்வுங்க வந்தாதான் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பகவானோட என்ன தொடர்புங்கிறது வந்து நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். பக்தியோட மட்டும் இல்லாம நல்ல பக்தர்களோட சத்சங்கமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத இங்க விளக்கியிருக்காங்க. அடுத்தது வந்து ஆத்மாராமாக்கள் பத்தி அவர் வந்து மேலும் விரிவா சொல்லிட்டே போறப்ப 6 வகையான ஆத்மாராமாக்கள் பத்தி சொல்றாரு. நியோஃபைட் டிரான்சென்டென்டலிஸ்ட் அப்படின்னா புதிதாக வந்து ஆழ்நிலை தியான பயிற்சி தியான உணர்வு அடைஞ்சவங்களை வந்து நியோஃபைட் டிரான்சென்டென்டலிஸ்ட் சொல்றோம். அப்சர்வ்டு டிரான்சென்டென்டலிஸ்ட்னா இந்த ஆழ்நிலை உணர்வு அந்த தியான பயிற்சியில இன்னும் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர்கள். அதுக்கப்புறம் ஆக்சுவலி சிச்சுவேட்டட் இன் டிரான்சென்டென்டன்ஸ் அப்படின்னா அவங்க வந்து ஏற்கனவே அந்த ஆழ்நிலை தியான பயிற்சி மேற்கொண்டு அது அவங்களுக்கு சித்தியாகி அவங்க வந்து அந்த பயிற்சியை வந்து முழு பலன் தரக்கூடியதா பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கவங்க. அடுத்த கேட்டகரி வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது இது மூணும். அதாவது எனக்கு முக்தி வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசை கொஞ்சம் இருக்கக்கூடிய ஒருத்தர். அதுக்கப்புறம் வந்து முக்தி நிலைய அடைஞ்ச ஒருத்தர், பர்சன் ஆக்சுவலி லிபரேட்டட்னா பர்சன் ஹூ ஆர் ஆக்சுவலி என்கேஜ்ட் இன் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், அதாவது பௌதிக உலக ஈடுபாடுல உலக செயல்கள்ல ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள். இது வந்து 6 டைப் ஆஃப் ஆத்மாராமாக்க. அதை தவிர 2 விதமான ஆத்மராம யோகி இருக்கிறதாக பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். அதாவது சகர்ப யோகி, நிர்கர்ப யோகி அப்படிங்கிற 2 வகை. சகர்ப யோகிங்கிறவர் வந்து தன்னுடைய ஆழ்நிலை தியானத்தின் போது பகவானுடைய உருவத்தை வந்து மனசுல வச்சுட்டு தியானம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் நிகர்ப யோகி வந்து பகவானை வந்து ஒளி வடிவமா வந்து மனசுல வச்சு தியானம் பண்ணக்கூடியவர் நிகர்ப யோகி. அந்த சகர்ப நிகர்ப யோகிகளையும் 3 வகையா திரும்ப கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பிகினர், முதல்ல இப்பதான் வந்து அந்த மெடிடேஷன் அந்த தியான நிலையை வந்து கத்துக்கக்கூடியவர்கள். அட்வான்ஸ்ட் யோகினா இன்னும் கொஞ்சம் அதுல தேர்ந்தவர்கள். ஒன் ஹூ ஹஸ் அட்டைன்ட் பர்ஃபெக்ஷன், நினைத்த மாத்திரத்திலேயே அவங்களால வந்து
அந்த தியானம் பண்ணி அவங்களோட கான்சென்ட்ரேஷனை முழுக்க முழுக்க கொண்டு வர முடியும். அந்த மாதிரி 3 கேட்டகரியில இருக்கிறவங்க 3 விதமா பிரிச்சு சொல்லியிருக்காங்க ஆத்மராம யோகிஸ். ஸோ இப்ப ஆத்மராம யோகிஸ் யாரு யாரு? அதாவது சகர்ப யோகி, நிகர்ப யோகி 2 பார்த்தோம். அப்ப வந்து சகர்ப யோகிங்கிறவர் வந்து பகவானுடைய உருவத்தை வந்து தன்னுடைய மனக்கண்ல வச்சு தியானம் பண்ணுவாரு. நிகர்ப யோகிங்கிறவர் வந்து ஒளி வடிவமா பகவானை வழிபடுவாரு. அவருடைய கான்சென்ட்ரேஷன் வந்து எந்த ஒரு உருவத்தின் மேலயும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்ப வந்து இந்த டிரான்சென்டென்டலிஸ்ட், அதாவது இந்த ஆழ்நிலை தியானம் செய்யக்கூடியவர்களை பத்தி பாகவதத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கறத வந்து இதுல போட்டிருக்காங்க. இது யாராவது படிக்கலாம். தேசிகனன் மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mathaji. Hare Krishna படிங்க Mathaji. Atmarama, the transcendentalist engage in some kind of devotional service to Krishna. Srimad Bhagavatam 10.14 clearly says, for a person who is engaged in devotional service to understand things as they are, but who lacks any intention of being engaged in Krishna consciousness, the trouble undergone for his understanding is his only achievement. There is no substance to his life. Every living entity is part and parcel of the Supreme Lord. It is the duty of every living entity to serve that Supreme Whole. When a person becomes a Atmarama, he is fully engaged in devotional service. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அந்த டிரான்சென்டென்டலிஸ்ட், அதாவது ஆழ்நிலை தியானம் செய்யக்கூடியவர்களை பத்தி இதுல சொல்லியிருக்காங்க ஸ்ரீமத் பாகவதத்துல. அப்படி ஆழ்நிலை தியானம் செய்யக்கூடியவர்கள் வந்து ஒரு பக்தி தொண்டுல ஈடுபட்டாலும் அவங்க வந்து கிருஷ்ண உணர்வோட, அதாவது அந்த பகவானுக்காக நம்ம செய்யறோம் அப்படிங்கிற உணர்வோட அவர்கள் ஈடுபட்டா மட்டும்தான் அதுக்கான பலன் வந்து முழுமையடையறது அவங்களுக்கு. அப்படி இல்லாம அவங்க அதை சாதாரணமா ஒரு பக்தி தொண்டா நினைச்சு செஞ்சாங்கன்னா அதுல வந்து அவங்களுக்கு முழுமையான அவங்க வந்து அதுக்கான பலனை முழுமையா அடையறது இல்ல. அவங்க வந்து முதல்ல ஆழ்நிலை தியானம் செய்யறதாலும் அவங்க மெயினா உணர வேண்டிய விஷயம் வந்து நம்ம வந்து பகவானுடைய ஒரு சிறு துளி அப்படிங்கிறத உணரணும். நம்ம பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட் அப்படிங்கிறத உணரணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய முதல் கடமை வந்து பகவானுக்கு சேவை செய்யறது அப்படிங்கிறத உணர்ந்து அவங்க அந்த டிவோஷனல் சர்வீஸ் செய்யும் பொழுது அப்பதான் அவங்க வந்து முழுமையா அந்த பக்தி தொண்டுல ஈடுபட்டவர்கள் ஆறாங்க. அப்ப வந்து அவங்க ஆத்மராமாவா ஆறாங்க அப்படின்னு இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து ஆத்மராம யோகிகளை பத்தி படிச்சோம் இல்லையா, சகர்ப நிகர்ப யோகி. இந்த சகர்ப யோகி பகவானுடைய உருவத்தை வந்து மனக்கண்ல வச்சு தியானம் செய்யக்கூடியவர்னு நம்ம படிச்சோம். அந்த சகர்ப யோகி வந்து எப்படி வந்து தியானம் பண்ணுவாங்க அப்படிங்கறதான் வந்து இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கு. விஜயகுமாரி மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. The mystic who worships the super soul within himself is called Atmarama Yogi. Some of the yogis meditate within the heart, the Vishnu, who is four-handed with 4 symbols: the conch shell, the wheel, the club, and the lotus. The yogi who thinks of the four-handed Vishnu becomes developed in devotional ecstasy. He expresses it. Sometimes he cries. Sometimes he feels separation. In this way, he becomes merged in transcendental bliss. So as a result of such transcendental bliss, he is practically entrapped like a fish. Hare Krishna, Mathaji. ஹரே கிருஷ்ணா. இப்ப சகர்பா ஆத்மராம யோகி வந்து எப்படி வந்து அவருடைய வழிபாட்டு முறை இருக்கும், தியான முறை எப்படி இருக்கும்னா, அவர் வந்து இந்த 4 கைகளோடைய கூடிய பகவானோட ஸ்வரூபம், சங்கு, சக்கரம், கதம், பத்மம், அதாவது தாமரை மலர், அந்த வச்சு 4 கைகளோட இருக்காரு இல்லையா, அந்த உருவத்தை தன்னுடைய மனக்கண்ல நிறுத்தி தியானம் பண்ணும்பொழுது அவருக்கு வந்து பரவச நிலையில சில நேரங்கள் அழுவார்கள், சில நேரத்துல பகவானை விட்டு பிரிஞ்சு இருக்கோமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பரவச நிலையை வெளிப்படுத்தும் பொழுது அவங்க என்ன ஆயிடுறாங்கன்னா, அதுவே வந்து அவங்கள வந்து ஒரு எப்படி மீன் தூண்டில மாட்டின்னு இருக்குமோ அந்த மாதிரி அந்த உணர்ச்சியில அவங்க வந்து சென்று விடுகிறார்கள். அதனால வந்து அவங்கள வந்து சகர்ப ஆத்மராம யோகி அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்படி இந்த மாதிரி தியானம் செய்யக்கூடியவர்களை வந்து நம்ம சகர்ப ஆத்மராம யோகின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து நிகர்ப ஆத்மராம யோகி பத்தின விளக்கங்களை கொடுத்திருக்காங்க. அது வந்து யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி படிங்க மாதாஜி. Hare Krishna. லலிதா கண்ணன் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா படிங்க. Atma Rama Yogis Srimad Bhagavatam concerning the two classes of yogis, Sagarbha and Nigarbha, the Srimad Bhagavatam in the 10th canto, 87th chapter describes them as follows. The yogis begin their practice by worshipping the abdomen and try to concentrate their attention on their intestines. Then gradually they rise to the heart and concentrate the mind on the heart. Then gradually they rise to the top of the head. One who can rise to that portion is understood to have become perfect and is no longer subjected to birth and death. Even such yogis, if they come in contact with pure devotees, will also render costless devotional service to the Lord. Jai Shri Hare Krishna, Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. இப்போ வந்து பாகவதத்தோட 10வது கேண்டோல 87 சாப்டர்ல இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நிகர்ப யோகி எப்படி வந்து தியானம் பண்ணுவாரு, அவருடைய கான்சென்ட்ரேஷன் வந்து முதல்ல வயிற்று பகுதியில தொடங்கி தலை வரைக்கும் அவங்களோட கான்சென்ட்ரேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டே போவாங்க. சோ யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய அந்த கான்சென்ட்ரேஷன் லெவல் வந்து தலை வரைக்கும் ரைஸ் பண்ணி போக முடியுமோ அவங்கதான் வந்து பர்ஃபெக்ஷன் அடைஞ்சவங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அவங்களுக்கு வந்து லிபரேஷன், அதாவது பர்த் டெத்துங்கிற சக்கரத்தை விட்டு வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் அப்படிப்பட்ட யோகிகளும் வந்து அவங்க வந்து முக்தி நிலையை அடைஞ்சாலும் அவங்க வந்து ஆத்மராம யோகிகளா எப்ப சொல்றோம், அவங்க ஆத்மராம யோகின்னு எப்ப சொல்றோம்னா அவங்க வந்து பக்தர்கள், தூய்மையான பக்தர்களோட இணைந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது அவங்கள நம்ம ஆத்மராம யோகிகளா நம்ம குறிப்பிடுறோம் அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறமா வந்து இந்த ஆத்மராம யோகிக்களை வந்து 3 கேட்டகரியா நம்ம பிரிச்சிருக்கோம் இல்லையா, பிகினர், அட்வான்ஸ்ட், அதுக்கப்புறம் பர்ஃபெக்ஷன் அடைஞ்சவங்க அப்படின்னு நம்ம முதல்ல ஒரு சார்ட்ல பார்த்தோம். அதுக்கான ரெஃபரன்சஸ் நம்ம வந்து 6வது சாப்டர் பகவத்கீதா சாப்டர்ல கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ஆருருக்ஷு யோகி பிகினர் அப்படின்னு சொல்லி அதுக்கான விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அவங்க எப்படி அவங்களோட யோக பயிற்சியை மேற்கொள்றாங்கன்னா அவங்களோட சிட்டிங் போஸ்டர் தான் அவங்க வந்து முக்கியமா பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட கான்சென்ட்ரேஷன், மைண்ட் கான்சென்ட்ரேஷன் வந்து ஒவ்வொரு நிலையா அப்டமன்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு நிலையா ப்ராக்ரஸ் பண்ணிட்டே போகணும் அவங்க. ஸோ பிகினர் வந்து அவங்களோட போஸ்டர் தான் அவங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி ருதா அப்படிங்கிறவங்க வந்து அட்வான்ஸ்டு லெவல், நம்ம செகண்ட் கேட்டகரி சொல்லுவோம். அவங்க வந்து அதே பயிற்சியை திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருப்பாங்க. அண்ட் டிட்டாச்மெண்ட், அவங்க வந்து பௌதிக உலகத்துல இருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. சந்தஸ் அப்படிங்கிறவங்க தான் வந்து அந்த தலை வரைக்கும் அவங்களுடைய அந்த கான்சென்ட்ரேஷன் லெவலை வந்து கொண்டு போறவங்க. அவங்கதான் வந்து இந்த யோக முறையில வந்து பர்ஃபெக்ஷன் அடைஞ்சவங்கன்னு நம்ம சொல்லுவோம். அவங்கள வந்து பாசிஃபைட் டிவோட்டிஸ், அதாவது அமைதி விரும்பக்கூடியவர்கள்னு நம்ம சொல்லலாம். உருக்கிரமா அப்படிங்கிறதுக்கான ரெஃபரன்ஸும் நம்மளுக்கு பகவத்கீதா 6வது அத்தியாயத்துல வந்து விளக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்ப வந்து உருக்கிரமாங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பகவானை தான் நம்ம உருக்கிரமான்னு சொல்லுவோம். உருன்னா மிக உயர்ந்த, கிரமம்னா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்ற மீனிங் நம்ம பார்த்தோம். பகவான் வந்து மிக உயர்ந்தவர். அவரை நோக்கி வந்து இந்த யோகிகள் தவம் அவங்களோட மைண்டை செலுத்தினாலுமே அவங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ், தூய பக்தர்களோட சேர்ந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது அவங்கள நம்ம ஆத்மாராமாக்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு இந்த 6th சாப்டர் ஆஃப் பகவத்கீதால ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் சனாதன கோஸ்வாமிக்கு சைத்தன்ய மகாபிரபு வந்து ஆத்மா அப்படிங்கிற பதத்துக்கு பலவித அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு அதை வந்து விரிவா விளக்கிண்டே போறார். ஆத்மாங்கிறது வந்து நமக்கு தெரியும், நம்மளோட நம்ம வந்து ஜீவாத்மாக்கு நம்மளோட மைண்ட், அதை வந்து இவர் வந்து ஆத்மா அப்படின்னு முதல்ல குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் அனதர் மீனிங் ஆஃப் ஆத்மா இஸ் டு எண்டவர். எண்டவர்னா முயற்சி செய்தல். ஸோ அப்ப வந்து நம்மளுடைய இந்த ஜீவாத்மாக்களுடைய முயற்சி என்னவா இருக்கணும் அப்படின்னா வந்து பக்தி சேவையில வந்து உயர்ந்த நிலையை அடையணும்.
தூய பக்தர்களோட சத்சங்கத்தோட சேர்ந்து நம்ம வந்து பக்தி செய்யணும். அந்த பக்தி நிலையில உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியை தான் நம்ம திரும்ப திரும்ப செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இட் இஸ் ஆல்சோ பேஷியன்ஸ் அண்ட் பர்சிவியரன்ஸ், பொறுமை, அதுக்கப்புறம் ஸ்திரத்தன்மை. இதுவும் வந்து இதையும் வந்து நம்ம எப்படி அடைய முடியும்னா தூய பக்தி தொண்டின் மூலமா தான் இந்த நிலையை நம்மளால அடைய முடியும். இன்னொரு அர்த்தம், ஆத்மாக்கான இன்னொரு அர்த்தம் வந்து இன்டெலிஜென்ஸ், அறிவாற்றல். அதுக்கப்புறம் நேச்சரும் நம்ம வந்து ஆத்மான்னு சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த உடலையும் சில இடங்கள்ல ஆத்மாங்கிற பதத்தின் மூலமா குறிப்பிடுறோம். அதுக்கப்புறம் ஆத்மா வந்து பரமாத்மா, பகவானை நம்ம பரமாத்மான்னு சொல்றோம் இல்லையா, அதான் எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்டையும் ஆத்மா அப்படிங்கிற பதத்தினால நம்ம குறிப்பிடலாம். அதுக்கப்புறம் ஆத்மாக்கு லிவிங் என்டிட்டி, உயிர் வாழிகள் அப்படிங்கிற இன்னொரு அர்த்தமும் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி பலவித அர்த்தங்கள் இந்த ஒரே வார்த்தைக்கு இருக்கிறத வந்து அவரு சனாதன கோஸ்வாமிக்கு விளக்குறாரு. இப்ப வந்து எண்டவர், அதாவது டிவோஷனல் சர்வீஸ் வந்து நம்மளுடைய எண்டவர் முயற்சினாலதான் நம்மளால வந்து அடைய முடியும் அதாவது டிவோஷனல் சர்வீஸ்ல ஒரு பர்ஃபெக்ஷன், உயர்ந்த நிலை அடையணும்னா பக்தர்களோட சத்சங்கத்தோட சேர்ந்து நம்ம வந்து நம்மளால இயன்ற பக்தி தொண்டை நம்ம பகவானுக்கு செய்யும் போது நம்ம அதுல வந்து உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா. அதுக்கான ரெஃபரன்சஸ் வந்து பாகவதத்திலையும் நாரத புராணத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இத வந்து நீங்க யாராவது ரீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. திலகவதி மாதாஜி படிங்க. Devotional service, an important endeavor. Srimad Bhagavatam, 1st Canto, 5th chapter, 8th verse. One should try for the highest achievement, which cannot be attained even in the highest planetary system, nor in the lowest. Material happiness and miseries are available in the course of time in any of the planetary systems, but in the highest achievement, devotional service cannot be achieved anywhere without endeavor. Narada Purana. One who is serious about understanding the highest perfectional stage of devotional service simply by his endeavor can become successful in everything. Bhagavad Gita, 10th chapter. For he who is constantly engaged in such devotional service, the Supreme Lord, who is situated in everyone's heart, gives the intelligence by which he can make undeterred progress in devotional activities. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. இப்ப வந்து இந்த பக்தி சேவைங்கிறது வந்து நம்ம அந்த பக்தியில மென்மேலும் வந்து வளர்றதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த எண்டவர்ங்கிறது முயற்சி இல்லையா. ஸோ அதுக்கான ரெஃபரன்சஸ் தான் நம்ம இதுல பார்த்தோம். இப்ப வந்து பாகவதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நமக்கு எப்பவுமே வந்து நம்மள வந்து பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன லக்ஸுரி, சந்தோஷம், அதுக்கப்புறம் அதுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அதெல்லாம் வந்து நமக்கு எப்பவும் இருந்துட்டேதான் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யறதுங்கிறது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அது வந்து நம்ம திரும்ப திரும்ப முயற்சி செய்யும் போதுதான் அது நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு பாகவதத்துல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாரத புராணம் அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட பக்தி தொண்டுல உயர்ந்த நிலையை எப்ப அடைய முடியும்னா திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சுட்டே இருக்கும் போதுதான் அது அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகவத்கீதா 10வது அத்தியாயத்திலையும் பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கான பக்தி தொண்டை திரும்ப திரும்ப செய்யணும்னு ஒரு பக்தர் நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து நான் வந்து நிறைய அறிவாற்றலை கொடுக்குறேன், என்னை நோக்கி அவங்க வந்து முன்னேறி வர்றதுக்கான அறிவை நான் கொடுக்குறேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. இதுல வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து சொல்லியிருப்பாரு. அதாவது இப்ப பிருந்தாவனத்துல பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் மாடு மேய்ச்சி கொண்டு போகும்போது நம்ம பார்த்திருப்போம், இந்த கார்ட்டூன்ல எல்லாம் வந்திருக்கும். அதே மாதிரி பாகவதத்திலயும் இந்த ஸ்லோகங்கள்லாம் படிக்கும் போது ரொம்ப அழகா விளக்கியிருப்பாங்க. அதாவது இந்த தேனீக்கள், அதுக்கப்புறம் வந்து வண்டுகள் எல்லாமே வந்து பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் கூடவே அப்படி பின்னாடி பின்தொடர்ந்தே போகுமா. அத வந்து அவங்க எல்லாம் வந்து சாதாரண வண்டோ தேனியோ இல்ல, அவங்க யாரு அப்படிங்கறத வந்து இந்த பாகவதத்தோட 10th canto 15th chapterல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. இது யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. மாதாஜி. ஸ்ரீமத் மாதாஜி. Honeybee and Wasp. Srimad Bhagavatam 10th canto 15th chapter. There is a statement that the black bees are following Krishna and Balarama. Taking that incident, Lord Balarama described the devotional
service of the wasps and to the Supreme Personality of Godhead. He said, "Oh, supremely virtuous one, the original personality of Godhead, just to see how these bees and wasps are following you, glorifying your transcendental fame and thus worshipping you. Actually, these wasps are not as they appear, but they are great sages and are taking the opportunity to worship the Supreme Soul. Now, although you are not knowable by ordinary persons, still they know you and they are following you and glorifying you. Muni is a sage. Another meaning of Muni is the bird and the large black bee. Another meaning of Nirgranta is the foolish persons or uncivilized person. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது இந்த தேனி, வண்டுகள் இதெல்லாம் வந்து நம்ம வந்து முதல்ல அந்த 11 பதம் படிச்சோம் இல்லையா? அதுல வந்து முனி, அதுக்கப்புறம் நிர்கிரந்தா அதெல்லாம் இருக்கு. அந்த முனி அப்படிங்கிற அர்த்தத்துக்கு சேஜ், அதாவது துறவிங்கிற அர்த்தமும் உண்டா. இந்த முனிங்கிற வார்த்தைக்கு இந்த லார்ஜ் பிளாக் பீ, கருவண்டு அப்படிங்கிற அர்த்தமும் உண்டா. அதே மாதிரி இந்த கருவண்டு, தேனி இதெல்லாம் நம்ம வந்து அன்சிவிலைஸ்டு இல்லைன்னா வந்து அறிவு கம்மியா உள்ள ஒரு ஜீவராசிகள்ல நம்ம சேர்ப்போம். அதனால இங்க அது குறிப்பிட்டிருக்காங்க. ஆனாலும் அப்படி நம்ம கிளாசிஃபை பண்ணியிருந்தாலும் பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய வண்டா இருக்கட்டும், தேனியா இருக்கட்டும், எந்த ஒரு ஜீவராசியா இருந்தாலுமே அவர்கள் யாருமே வந்து சாதாரண ஜீவராசி கிடையாது. அது எதுவுமே எல்லாமே பெரிய பெரிய யோகிகள், முனிவர்கள், பாகவத சிரேஷ்டர்கள். அவங்க எல்லாரும் வேற வேற ரூபத்துல வந்து பகவான் கிருஷ்ணரையும் பலராமரையும் பின்தொடர்ந்து அவங்கள வந்து வழிபடுறதாக இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காங்க. அத வந்து சனாதன கோஸ்வாமிக்கு நம்ம சைத்தன்ய மகாபிரபு விளக்குறாரு. அடுத்தது வந்து அதே மாதிரி எப்படி தேனீக்களும் வண்டுகளும் வந்து பகவானை பின்தொடர்ந்தே வருதோ, அந்த மாதிரி எல்லா பறவைகளும் வந்து அவங்க எங்க போனாலும் வந்து அந்த இடத்துல வந்து குடியிருமா. எப்படி இந்த இது ஒரே நிமிஷம். நம்மளுடைய மயில்கள் வந்து பலராமரும் கிருஷ்ணரும் எங்க போனாலும் அங்கேயே வருமா. கிருஷ்ணர் வந்து குழல் ஊதும் போதெல்லாம் மயில்கள் வந்து தோகையை விரிச்சு ரொம்ப அழகா ஆடி அவங்களுடைய அவங்களுடைய பக்திய அந்த விதத்துல வெளிப்படுத்துறதா இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. இதை யாராவது ஒருத்தர் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. நானே படிக்கிட்டீங்களா? படிங்க மாதாஜி. Srimad Bhagavatam 10th canto 15th chapter describes the peacocks were receiving Balarama and Krishna, and it is said in this connection, "Oh worshipable one, just see how the peacocks who are returning to their nest and receiving you in full pleasure. The peacocks are just like the damsels of Braja, and the cuckoos on the branches of the trees are also receiving you in their own way. The residents of Vrindavan are so glorious that everyone is prepared to render their respective devotional service to the Lord." 10th canto 35th chapter 11th verse. It is stated, "Oh, just see how the cranes and the swans on the water are singing the glories of the Lord, and they are meditating standing in the water, worshipping the Supreme Lord." So Atma Rama means that even the birds, even the bees, even the fools, everyone becomes attracted by the transcendental qualities of Krishna, and they engage in his service and therefore become liberated. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த பிரஜபூமி பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய எல்லா பசு பட்சிகள் எல்லாமே வந்து பகவானை பின்தொடர்ந்து போய் அதோட அன்பை வெளிப்படுத்துறது மூலமாவே அவங்க எல்லாரும் முக்தி நிலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கறதுதான் இதுல ரொம்ப அழகா விளக்கி இருக்காங்க. இந்த மயில்கள் வந்து விரஜபூமியில இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளோட கம்பேர் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் லைக் டாம்சல்ஸ் ஆஃப் விரஜபூமி. எப்படி வந்து குழந்தைகள் எல்லாமே கோபர்கள் கோபிகைகள் எல்லாமே கிருஷ்ணரை பார்த்த உடனே ஓடி வராங்களோ, அவங்க வந்து கிருஷ்ணரோடையே எப்போ இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அந்த மாதிரி மயில்கள்லாம் வந்து கிருஷ்ணரும் பலராமரும் போகும்பொழுது அங்க வந்து கூடி நின்னுடுமா.
அதே மாதிரி குயில்கள் எல்லாமும் வந்து மரத்து மேல இருக்கிற குயில்கள் எல்லாமே வந்து இவர்கள் வரும்போது அங்க வந்து அந்த இடத்துல வந்து கூடியிருந்து பகவானை வந்து பின்தொடர்ந்து எங்க இருந்தாலும் போயிட்டே இருக்குமா. சோ அந்த மாதிரி கொக்குகள் அந்த நாரைகள் எல்லாமே வந்து எப்பவும் வந்து பகவானுடைய நாமத்தையே தான் பாடிட்டு இருக்குமா பிருந்தாவனத்துல. அது வந்து கத்ரா போல நமக்கு தோணினாலும் அது வந்து எப்பவுமே வந்து பகவானோட நாமத்தை பாடுமா. இந்த கொக்குகள்லாம் ஒத்த கால்ல நிக்கும் நம்ம சொல்லி நம்ம பார்த்திருப்போம். கொக்கு மாதிரி ஒத்த கால்ல நிக்கிறாங்கன்னு சொல்லுவோம். ஆனா அது வந்து ரொம்ப அழகா இங்க வந்து 10th canto 35th chapterல சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒத்த கால்ல நிக்கல. அது வந்து பகவானை நோக்கி தவம் புரியறதாம் தண்ணீர்ல ஒற்றை கால்ல நின்னுண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப வந்து பறவைகள், பசு பட்சிகள் இவங்கெல்லாம் கூட வந்து பகவான் அப்புறம் பகவானுடைய பக்தர்களுடைய சத்சங்க கிடைச்ச உடனே அவங்க எல்லாருமே ஆத்மாராமாக்களா மாறிடுறாங்க. அவங்க எல்லாருமே லிபரேட் ஆயிடுறாங்க அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிவோட்டி அசோசியேஷன், தூய பக்தர்களுடைய சத்சங்கம், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து இந்த ஆத்மாராமாவா யார் வேணாலும் மாறலாம். தூய பக்தர்களோட சங்கம் கிடைச்சதுன்னா ஈவன் பசு பட்சிகள், அறிவில்லாத சின்ன ஜீவராசிகள் எல்லாருமே ஆத்மாராமாக்களா மாறலாம் அப்படின்னு சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் மூலமா விளக்குறாரு. இப்ப இந்த இதுல வந்து டிவோட்டி அசோசியேஷன் பத்தி சொல்லியிருக்கு. இது யாராவது ஒருத்தர் படிங்க. Hare Krishna Srimad Mathaji. Bhagavatam, 2nd canto, 4th chapter. It is stated even the aborigines and uncivilized human beings all can be purified simply by taking shelter of the pure devotees. So Sukadev Goswami offered his respectful obeisances unto the Lord Vishnu, whose devotees can work so wonderfully. Dhriti is to realize oneself as elevated. In that position, one feels himself free from all miseries and is elevated to the highest standard of life. Therefore, all devotees of Krishna in full Krishna consciousness are free from all kinds of material pressures. They are full with the service of the Lord, and they are always jolly, being engaged in such transcendental service. Being fully in the transcendental service of the Lord, they do not desire any material things of material sense pleasures. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து அதேதான் தூய பக்தர்களோட சங்கம் வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப உயர்ந்த பக்தி நிலைக்கு கொண்டு போறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க 2nd canto 4th chapterல. இப்ப இந்த படத்துல நீங்க பாக்குறீங்க பகவான் வந்து வனபோஜனம் பண்றாரு கோபர்கள் கோபிகைகளோட எல்லாரோடையும் சேர்ந்து. பெரிய பெரிய ரிஷி முனிவர்கள் நிறைய பேர்லாம் வந்து தவம் பண்ணி கஷ்டப்பட்டு அடைய நினைக்கிற ஒரு விஷயத்த கோபர்களும் கோபிகைகளும் தன்னலம் இல்லாத அந்த பக்தி பகவானிடத்துல வந்து ஒரு அபரிமிதமான அன்புனால வந்து ரொம்ப எளிதா அதை அடைஞ்சிட்டாங்க. அவங்க வந்து பகவானோடயே உட்கார்ந்து கூட சேர்ந்து சாப்பிடுறாங்க, எல்லாமே பண்றாங்க. சோ ஏன்னா அவங்களுடைய முழு கவனமும் பகவான் மட்டும்தான். கிருஷ்ணா கிருஷ்ணான்னு பகவானோடயே அவங்க எப்பவுமே வந்து கூடவே இருக்காங்க. அவங்களோட அந்த அன்புல எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லை. அந்த தூய பக்தி தொண்டு வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து முக்தி நிலைங்கிறது எளிதா கிடைக்கும். அதனால வந்து தூய பக்தர்களோட அசோசியேஷன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு இதுல சொல்லி. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து அதுக்கப்புறம் வந்து இன்டெலிஜென்ஸ், அடுத்த நம்ம ஆத்மாங்கிற பதத்துக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தையும் நம்ம பார்த்தோம். அதுல வந்து 2 வகையான இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு வந்து நிஜமாகவே அந்த வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் அந்த கிரந்தங்கள்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட இன்டெலிஜென்ஸ். இன்னொன்னு வந்து நாலேஜே இல்லாம ஆனா வந்து தூய பக்தி தொண்டு தூய அன்பினால வரக்கூடிய அந்த இன்டெலிஜென்ஸ். அதுதான் 2 வகையான இன்டெலிஜென்ஸ். ஒரு லேர்ன்டு சேஜ் வந்து பகவானுடைய வைபவங்கள், பகவான் வந்து எப்படி உலகத்தை படைச்சாரு, இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் வந்து படிச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்குது. அதனால அவருக்கு பகவான் கிட்ட ஒரு பக்தியோ ஈர்ப்போ ஏற்படுது. அது வந்து ஒரு லேர்ன்டு சேஜோட இன்டெலிஜென்ஸ். இன்னொருத்தர் இந்த நம்ம இப்ப பார்த்த விரஜ பூமியில இருக்கக்கூடிய பசு பட்சிகள் எல்லாமே வந்து எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானுடைய ஸ்வரூபத்தினால வந்து அட்ராக்ட் ஆகி அவரை பின்தொடர்ந்து போய் தூய பக்தி தொண்டு செய்யறாங்க. அந்த பசு பட்சிகள் அதெல்லாம் வந்து எந்த ஒரு கிரந்தமும் எதையும் படிச்சு அந்த அறிவை பெறல. எந்த ஒரு நாலேஜும் இல்லாம
இருக்கிறது, அது ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் இன்டெலிஜென்ஸ். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து இதுல வந்து 2 வகையில நம்ம இருந்தாலுமே வந்து நம்ம வந்து பக்தி நிலைய தூய பக்தி நிலை, அதாவது ஹையஸ்ட் டிவோஷனல் பாயிண்ட் நம்ம அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பக்தி நிலையில வந்து உயர்றதுக்கு 5 முக்கியமான விஷயங்கள் வந்து ரொம்ப அத்தியாவசியமானது. இல்ல அந்த 5த்துல ஏதாவது ஒண்ணாவது நம்ம நிச்சயமா நம்ம வந்து செய்யறதுக்கு பிரயத்தனம் பண்ணணும் அப்படின்னு வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. அது என்னென்னங்கிறது இதுல போட்டிருக்கு. இது யாராவது ஒருத்தர் நீங்க படிக்கலாம். Hare Krishna Mathaji. The association. 5 important things for elevation. 1. The association of good devotees. 2. Engagement in the transcendental service of the Lord. 3. Understanding Srimad Bhagavatam. 4. Chanting the holy name of the Lord. 5. Residing in a place like Vrindavan or Mathura. Not to speak of attaining all the 5, if one becomes expert in one of them, then he also is without fail elevated to the stage of love of Godhead. The influence of devotional service is such that a person so engaged gives up all material desires, becomes fully attached to taking shelter unto Krishna, moved by the transcendental qualities of the Lord. That is the beauty of the Lord to his devotee. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. அந்த பக்தி நிலையில உயர்வு அடையறதுக்கு 5 முக்கியமான விஷயங்கள்ல வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு சனாதன கோஸ்வாமிக்கு. அந்த 5 தான் இங்க போட்டிருக்கு. அதாவது முதல்ல நல்ல பக்தர்கள், தூய பக்தர்களுடைய சத் சங்கம், அது சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து நம்மளால முடிஞ்ச பக்தி தொண்டை பகவானுக்கு செய்யறது. 3வது பாகவதத்தை படிச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யறது. 4வது நம்ம பகவான் நாமத்தை எப்பவும் சொல்லிண்டே இருக்கிறது. 5வது நம்ம வந்து புண்ணிய கஷேத்திரங்களான பிருந்தாவனம், மதுரா மாதிரி கஷேத்திரங்கள்ல வாசம் செய்ய முயற்சிக்கிறது. சோ இந்த 5த்தையும் நம்மளால செய்ய முடியாட்டியும் இதுல ஏதாவது ஒண்ணுத்த வந்து நம்ம வந்து சின்சியரா நம்மளால செய்ய முடிஞ்சா கூட நிச்சயமா நம்மள வந்து பக்தி தொண்டுல உயர்ந்த நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம ஒரு பக்தி தொண்டுல ஈடுபடும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு பக்தர் எப்படி அவருடைய மனநிலை மாறிடும் அப்படின்னா, அவர் வந்து எல்லா பௌதிக உலகத்தோடைய எல்லா ஆசைகளையும் துறந்தவர் ஆயிடுறாரு. எல்லாத்தையும் வந்து பகவான் இடத்துல அர்ப்பணம் பண்ணிடுறாரு. அவர் வந்து எதா இருந்தாலும் பகவானே நீ பாத்துக்கோ அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாரு. எப்பவும் வந்து பகவானுடைய அந்த வைபவங்களை பத்தியே அவர் வந்து யோசிக்கிறாரு. பகவான் உடைய வந்து உருவத்தையும் பகவானுடைய நாமத்தையும் எப்பவும் ஜபம் பண்ணிட்டே இருக்காரு. அதுதான் வந்து ஒரு தூய பக்தருடைய குவாலிட்டி அப்படின்னு இதுல சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆத்மாங்கிற பதத்துக்கு நம்ம வந்து நேச்சர் அப்படின்னு ஒரு வார்த்தையும் வந்து எக்ஸ்பிளனேஷனா கொடுத்திருந்தாரு சைத்தன்ய மகாபிரபு. நேச்சர் அப்படிங்கும் போது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேச்சர், அதாவது தன்மை இருக்கும். அந்த வெவ்வேறு விதமான தன்மை இருந்தாலும் எப்படிப்பட்ட தன்மை இருந்தாலும் நம்ம வந்து ஆத்மாவிலிருந்து ஆத்மா ராமாவா மாற முடியும் அப்படிங்கறதான் வந்து இதுல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. எல்லாரும் சான்ஸ் எடுத்து படிங்க மாதாஜி. யாராவது படிக்காம இருந்தீங்கன்னா நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடு யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. Hare Krishna Mataji. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Atma, the nature. Everyone is enjoying the particular nature he has acquired. Examples: sages like the 4 Kumaras, the uneducated people, and the birds. However, the ultimate nature or the perpetual, eternal nature, the living entity, is to serve the Supreme Lord. Anyone who attains to the perfection of understanding his real nature, of eternally being the servitor of the Lord, gives or bodily consumption of life. That is real knowledge. Anyone can be engaged in the transcendental service of the Lord and get favored by Krishna's causeless mercy. In Srimad Bhagavatam, 10th canto, 15th chapter, the gopis glorified Vrindavan in the following words: My dear friends, all these inhabitants of Vrajabhumi, including the birds, beasts, and trees, everyone, while seeing Lord Krishna going to the pasturing ground with his friends, accompanied by Baladeva and singing in their flutes,
all are glorified. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது நேச்சர் அப்படின்னா ஒவ்வொரு உயிர்வாழி ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். இப்ப வந்து அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க, சேஜஸ் லைக் 4 குமாராஸ், பிரம்மகுமாரர்கள், சனகர், சனாதனர், சனந்தனர், சனத்குமாரர். அவங்க வந்து ஞானமே வடிவானவர்கள். அவர்கள் 4 பேர் அவங்க வந்து ஞான நிலையில இருக்கவங்க. ஆனா இந்த பிரஜபூமியில இருக்கக்கூடிய பறவைகள், பசு பட்சிகள், அதுக்கப்புறம் வந்து படிப்பறிவு இல்லாத பாமர மக்கள் அப்படியும் இருப்பாங்க. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேச்சர் இருக்கும். ஆனா எல்லாருமே அல்டிமேட்டா பார்த்தோம்னா எல்லாருமே பகவானிடத்துல பக்தி செலுத்தணும். பகவானுக்கு வந்து நம்ம ஒரு சர்வர். நம்ம வந்து அவருக்கு பக்தி தொண்டு செய்யறதுக்காக இருக்கிறது தான் நம்மளுடைய லைஃப் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கிறப்பதான் வந்து நம்ம நம்மளோட லைஃப் வந்து ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த அறிவு இருந்தாலே அதுதான் வந்து உண்மையான நாலேஜ், அதுதான் ரியல் நாலேஜ், பிரம்ம வித்யை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட அண்டர்ஸ்டாண்டிங்கோட நம்ம வந்து எந்த நேச்சர்ல எந்த கேட்டகரியில நம்ம இருந்தாலுமே நம்ம நிச்சயமா வந்து ஆத்மால இருந்து ஆத்மாராமா நிலைக்கு உயர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 10th கேங்டோ 15th சாப்டர்ல வந்து கோபிகைகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விரஜபூமியில இந்த கிருஷ்ணரும் பலராமரும் மாடு மேய்ச்சிட்டு போறப்ப இந்த பசு பட்சிகள் எல்லாமே பின்தொடர்ந்து போற அழகே வந்து ரொம்ப அழகு. அத வந்து அப்படி வந்து அதுகள் கூட போறப்ப பகவான் புல்லாங்குழல் வாசிச்சுட்டே போவாரு, அது பின்தொடர்ந்துட்டே போறது. இத பார்த்தாலே நம்ம வந்து எல்லாருமே வந்து குளோரிஃபை ஆயிடுவோம், நம்ம எல்லாருமே வந்து முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு கோபிகைகள் வந்து சொல்றதாக இந்த பதம் அமைஞ்சிருக்கு. அத வந்து இங்க எக்ஸாம்பிளா சொல்லு. அதுக்கப்புறம் வந்து ஆத்மாங்கிறது வந்து உடல் அப்படிங்கிற ஒரு ரெஃபரன்ஸையும் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து பகவான் சைத்தன்யர் சொல்றாரு. அதாவது இந்த உடல் மூலமாக வந்து நம்ம வந்து லிபரேஷன் அடையறதுக்கு ட்ரை பண்றோம். அதுதான் நம்ம வந்து யோக பயிற்சி, அஷ்டாங்க யோகம் அதெல்லாம் நம்ம சொல்றோம். அத வந்து அத பத்தின விளக்கம் இதுல சொல்லியிருக்கு. இது யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. Atma, the body, performing yagnas, Ashtanga Yoga. The yogis who practice bodily exercises, considering the body as the self, also are elevated to the transcendental service of the Lord if they are associated with pure devotees. In the Srimad Bhagavatam, 1st canto, 18th chapter, it is stated, "O my dear Sutta Goswami, who have given us the nectar of Krishna's lotus feet, although we have become darkened by the sacrificed smoke of these fruitive activities, performing specific fruitive activities. There are many persons who have the concept of this body being the self. They are engaged in many kinds of fruitive activities, including bathing rituals and ordinary worldly activities. But when they come in contact with a true devotee, they also engage themselves in the transcendental service of the Lord." To the Srimad Bhagavatam, 4th canto, 21st chapter states, "The Ganges water is flowing from the tip of the lotus feet of Krishna, and by bathing in that Ganges waters, everyone, including the fruity actors of the all sages, are washing the dirty things from the within the mind." Example, Durva Maharaj. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா. அதாவது ஆத்மாங்கிறது உடல் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காரு இல்லையா. ஆத்மா அதாவது நிறைய பேர் வந்து நான் அப்படிங்கிறது இந்த உடல் அப்படின்னு நம்ம நிறைய பேர் நினைச்சுட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு அப்படி ஒரு புரிதல் தான் இருக்கு. சோ அப்படி உடல் ரீதியாக இந்த அஷ்டாங்க யோக பயிற்சி அந்த மாதிரி முயற்சிகள் மூலமாகவும் வந்து ஒருத்தர் வந்து உயர்ந்த நிலையை அடைய முடியும். முக்திக்கான லிபரேஷனுக்கான மார்க்கமா அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அப்படி இருக்கவங்களும் கூட அவங்க வந்து முக்தி அடைஞ்சாலும் அவங்களுடைய அந்த நிலை வந்து எப்ப பூர்ணம் அடையுதுன்னா அவங்க வந்து தூய பக்தி தொண்டு அந்த தூய பக்தர்களுடைய சத்சங்கத்துல இருக்கும் போதுதான் அடையுது. இப்போ வந்து இந்த 1st canto 18th சாப்டர்ல வந்து சூத பௌராணிக்கர் கிட்ட வந்து மத்த ரிஷிகள்லாம் வந்து கேக்குறாங்க, சொல்றாங்க, நீங்க வந்து கிருஷ்ணருடைய
கிருஷ்ணரை பத்தின பல விஷயங்களை வந்து எங்களுக்கு ஒரு அமிர்தம் மாதிரி கொடுத்தீங்க. நாங்க வந்து முழுக்க முழுக்க இந்த ஹோமங்கள், யஜ்ஞங்கள் அந்த மாதிரி பலன் தரக்கூடிய செயல்கள்லயே ஈடுபட்டு இருக்கும்பொழுது எங்களுக்கு வந்து இந்த பாகவதம் அப்படிங்கிற இந்த அமுதத்தை நீங்க தான் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூத பௌராணிகர் கிட்ட அந்த மத்த மகரிஷிகள்லாம் பாகவதம் கேட்கறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த ஸ்லோகத்துல இருக்கு. அதுக்கான கோட் தான் இங்க சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பலன் தரக்கூடிய செயல்கள்ல சில பேர் இந்த ஹோமம் பண்ணாக்கா நமக்கு இந்த பலன் கிடைக்கும். புத்திர காமேஷ்டி யோகம், அதுக்கப்புறம் வந்து உடல் நலம் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரி ஹோமம், இந்த மாதிரி பல விதமான ஹோமங்கள் இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பலன் தரக்கூடிய விஷயம் இல்லையா? அந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபடுறவங்க, அந்த மாதிரி ஒரு பலனை எதிர்பார்த்து ஈடுபடுறவங்களும் வந்து அவங்களுடைய மனம் வந்து எப்போ வந்து இன்னும் தூய்மை அடையுது அப்படின்னா, அவங்க ஒரு நல்ல ஒரு தூய பக்தரோட சத்சங்கம், அவங்களுடைய நட்பு அவங்களுக்கு கிடைச்சதுன்னா அவங்க வந்து ஆத்மாராமாவா தன்னுடைய நிலையை உயர்த்திக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதேதான் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதம் 4th canto 21st chapterல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கங்கையில வந்து எல்லாருமே நிறைய பேர் ஸ்நானம் பண்ணுவாங்க. ஒரு சன்னியாசி சேஜ் எந்த ஒரு பற்றும் எந்த ஒரு ஆசையும் இல்லாதவரும் ஸ்நானம் பண்ணுவாரு. ஏதோ ஒரு பலன் எதிர்பார்த்த ஒருத்தரும் அதுல ஸ்நானம் பண்ணுவாங்க. ஆனா எல்லாருடைய இம்பியூரிட்டிஸ், எல்லாருடைய பாவங்களையும் போக்கக்கூடியது கங்கை. அதனால வந்து பலன் நோக்கு செயல்ல ஈடுபடுறவங்களா இருந்தாலும் அவங்க வந்து தூய பக்தர்களுடைய சத்சங்ல எப்பவுமே இணையறதுக்கு முயற்சி செய்யணும். அப்படி அப்படி அந்த நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து ஆத்மாராமாக்களா மாற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து நம்ம வந்து இந்த நேத்திக்கு வந்து நீங்க எல்லாரும் மிருகரியோட கதை கேட்டிருப்பீங்க. மாதாஜி சொல்லியிருப்பாங்க. எப்படி நாரதருடைய ஒரு அசோசியேஷன், நாரதர் கூட வந்து நாரதரை பார்த்த மாத்திரத்திலேயே அவருடைய அந்த கொடூர குணம் மாறி போயிடுறது மிருகரிக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு தூய பக்தரா தன்னுடைய நிலையை மாத்திக்கிறாரு நாரத மகரிஷியோட உபதேசத்தை கேட்டு. அதே மாதிரி நாரத மகரிஷியே வந்து தன்னுடைய நிலை இந்த பிரம்மகுமாரரா ஒரு பிறவி வரத்துக்கு முன்னாடி அவருடைய நிலை எப்படிப்பட்டதுங்கிறது பாகவதத்துல நம்ம வந்து 1st canto 5th ஸ்லோகால இருந்து நம்ம 5th chapterல இருந்து நம்ம பார்க்கலாம். அதாவது நாரத மகரிஷி வந்து தன்னுடைய முதல் தன்னுடைய ஒரு பிறவியில அவர் வந்து ஒரு ஏழை ஒரு பணிப்பெண், ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பெண்ணுடைய மகனா தான் பிறக்கிறாரு. ரொம்ப வறுமையில தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல ஒரு வேதம் படிச்ச வேத பண்டிதர்கள் 4 பேர் வந்து அங்க வந்து அவங்களுடைய குடிலுக்கு பக்கத்துல வராங்க. அங்க வந்து ஒரு 4 மாசம் அவங்க வந்து மழை காலத்தினால அந்த இடத்துல தங்குறாங்க. அந்த மாதிரி தங்கும் பொழுது அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அவங்க அம்மாக்கும் நாரத மகரிஷிக்கும் கிடைக்குது. அதாவது நாரதர் வந்து அவருடைய முற்பிறவியில நடந்த விஷயம் இது. அப்படி அந்த மாதிரி பக்தி சேவை செய்யற வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவங்க தினமும் படிக்கக்கூடிய கிரந்தங்கள் அதெல்லாம் வந்து காதுல விழருது. அதெல்லாம் வந்து அவர் கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னாக்கா அப்படியே வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா வந்து அவங்களுக்கு நாரதருக்கு கிடைக்குது. சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து சாப்பிட்ட பிரசாதத்தை ஒரு தடவை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு நாரத மகரிஷிக்கு கிடைக்குது. அந்த மாதிரி பாகவதர்களுடைய உச்சிஷ்டம், அதாவது சாப்பிட்ட மீதி அதை சாப்பிட்டதுனாலேயே அவருடைய மனசும் உடலும் பியூரிஃபை ஆகி அவர் வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த நிலைக்கு போறாரு. அடுத்த பிறவி வந்து அவருக்கு ரொம்ப சிறப்பான பிரம்மகுமாரரா அவருக்கு பிறவி கிடைக்குது அப்படின்றது நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி வால்மீகி மகரிஷி வந்து அவர் ஒரு திருடனா இருந்து நாரதருடைய இதை கேட்டு அவர் வந்து உயர்ந்த கிரந்தமான ராமாயணத்தை எழுதுற அளவுக்கு அவருடைய நிலை உயர்ந்தது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த மாதிரி பல விதமான எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஆத்மாக்கு வந்து ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷனையும் வந்து, அதாவது பகவானுடைய வெவ்வேறு ஸ்வரூபங்கள் அப்படிங்கிற எக்ஸ்பிளனேஷனை வந்து சைத்தன்யர் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சொல்றாரு. அதை பத்தின டிஸ்கிரிப்ஷன் இதுல இருக்கு. இது யாராவது ஒருத்தர் படிக்கலாம். நான் படிக்கிறேன் மத்தாஜி. Generally, the personality of Godhead himself, Krishna, and his different expansions are all known as the personality of Godhead. So anyone who is engaged in the devotional service of any form or
extension of the Supreme Personality of Godhead is also called Atmarama. As such, devotees engage themselves first either in the regulative principles of devotional service or in the devotional service in transcendental love. Hare Krishna. Hare Krishna, அதாவது Mataji. ஹரே கிருஷ்ணா. நம்ம பகவானையும் வந்து பரமாத்மா ஆத்மாங்கிறதுல சொல்றோம். அதுக்கப்புறம் பகவானுடைய வெவ்வேறு எக்ஸ்பான்ஷன்ஸ், நம்மளுடைய குருவா இருக்கட்டும், இல்ல இந்த கோமாதா அந்த மாதிரி ஏதோ ஒரு உயர்ந்த வஸ்துவோ இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு டிவோஷன், அவங்களுடைய டிவோஷனல் சர்வீஸ்ல நம்ம ஈடுபடும் போதும் நம்ம வந்து ஆத்மாராமாக்களை வந்து உயர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து 2 வகை நம்ம ஏற்கனவே பார்த்தது. ஒண்ணு வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய பக்தி தொண்டை செய்யறது. இன்னொன்னு வந்து முழுக்க முழுக்க பிரேம பக்தி, அப்படி அந்த பக்தி தொண்டை செய்யறது. இப்ப வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலயே வந்து நிறைய விளக்கங்கள் மூலமா வந்து 60 வகையான ஆத்மாராமாக்கள் இருக்கிறத வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சைத்தன்ய மகாபிரபு வந்து விளக்கி இருக்காரு. நம்ம முதல்ல பார்த்த அதே சார்ட் தான் இது. ஸோ அதுல வந்து இங்க 6 விதமான ஆத்மாராமக்கள் முதல்ல பார்த்தோம். அதுக்கப்புறம் இங்க வந்து 2 விதமான ஆத்மராம யோகிகள். அவங்க வந்து 3 கேட்டகரியில பிரிக்கும் போது அது ஒரு 6, அது மொத்தம் 18. அதுக்கப்புறம் நேச்சர், அந்த நேச்சரோட நோயர், அதாவது பரமாத்மா நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா, அவரும் வந்து ஆல் கிளாசிபிகேஷன் ஆஃப் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட். ஸோ அவர்களையும் வந்து ஆத்மாராமக்களா கவுண்ட் பண்ணோம்னா 20 வகையான ஆத்மாராமாக்கள் இருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம அடுத்ததுல வந்து மீதி இருக்கிற ஆத்மாராமாக்களோட இது சார்ட் இதுல பார்க்கலாம். இப்ப வந்து 2 வகையான டிவோட்டிஸ் நம்ம பார்த்தோம். ஒண்ணு வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றவங்க, இன்னொருத்தவங்க வந்து முழுக்க முழுக்க பிரேம பக்தியில இருக்கக்கூடியவர்கள். அவங்க வந்து மறுபடியும் 4 கேட்டகரிஸா அவங்கள வந்து நம்ம பிரிச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து 8 வகையான ஆத்மாராமாக்கள் கிடைக்கிறார். அதாவது முதல்ல வந்து பகவானுடைய அசோசியேட்டாவே ஃபுல்லா அசோசியேட்டடா இருக்கவங்க. அதுக்கப்புறம் வந்து பக்தி தொண்டுல உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்க. இன்னொருத்தர் வந்து நியூ டிவோட்டிஸ் ஹூ ஹவ் அட்டைன்ட் அட்டாச்மெண்ட் டு லார்ட். இப்ப வந்து புதிதா பக்தி தொண்டு செய்ய வந்திருக்கவங்க, ஆனா அவங்க வந்து பகவான் மேல ஈர்ப்பு உள்ளவர்கள். அடுத்தது வந்து நியூ டிவோட்டிஸ் ஹூ ஹவ் நாட் அட்டைன்ட் அட்டாச்மெண்ட் டு லார்ட். புதிதா பக்தி தொண்டு செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து இன்னும் பகவான் மேல அந்த அளவுக்கு ஈர்ப்பு வரல. ஸோ இந்த மாதிரி 4 கேட்டகரி இருக்காங்க. அவங்கள வந்து இந்த 2 வகையான டிவோட்டிஸ் அப்படின்னு நம்ம கிளாசிஃபை பண்ணோம்னா 8 விதமான ஆத்மாராமாக்கள். ஸோ இப்ப வந்து மறுபடியும் வந்து இதுல வந்து கிளியரா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் இதை ரீட் பண்றேன். மென்டல் ஸ்பெக்குலேட்டர்ஸ், தோஸ் என்கேஜ்ட் இன் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் எண்டவர், பலவிதமான முயற்சிகள்ல ஈடுபடக்கூடியவங்க, மைண்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க. தோஸ் ஹூ ஆர் பேஷண்ட், பொறுமையோடு இருக்கவங்க. அதுக்கப்புறம் தோஸ் ஹூ ஆர் இன்டெலிஜென்ட் அண்ட் லேர்ன்டு ஸ்காலர்ஸ், இந்த 4வது வகை. அதுக்கப்புறம் தோஸ் ஹூ ஆர் இன்டெலிஜென்ட் பட் இல்லிட்ரேட், அதாவது அறிவு அதாவது பகவான் தான் நம்மளுடைய எல்லாமே அப்படின்னு உணர்ந்தவர்கள், ஆனா படிப்பு அறிவு இல்லாதவர்கள். அதுக்கப்புறம் தோஸ் ஹூ ஆர் கான்சியஸ் இன் தேர் எட்டர்னல் சர்வைட்டர்ஷிப் டு கிருஷ்ணா, அதாவது பகவானை பத்தின புரிதல் உள்ளவர்கள், ஆனா வந்து பௌதிக செயல்கள்ல ஈடுபட்டிருக்கவங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த முதல்ல நம்ம பார்த்த 11 அர்த்தங்கள் பார்த்தோம், பதத்தோட அர்த்தம். அதுல இந்த சா அப்பி அப்படிங்கிற அந்த பதங்களும் வந்து ஆத்மாராமாக்கு ஒரு வகை அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தாங்க. ஸோ இந்த 8த்தையும் வந்து பகவானை வந்து ஒரு பகவானுக்கு தாசியம், அதாவது சர்வெண்டா வந்து தன்னை நினைச்சுட்டு பக்தி பண்ணக்கூடியவர்கள் உண்டு. பகவானை வந்து ஃப்ரெண்டா நினைச்சு பக்தி பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க. பகவானுக்கு தன்னை வந்து ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்துல, அதாவது பகவானை தன்னுடைய குழந்தையா நினைச்சு பக்தி பண்ணக்கூடியவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் பகவானை தன்னுடைய பிரேமிக்காவா, அதாவது துணைவரா நினைச்சு பக்தி பண்ணக்கூடிய கேட்டகரிஸ்ல 4 பேர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வந்து அந்த கேட்டகரியோட போட்டா 32 வகை. ஸோ 32, இதுல ஒரு 8, 40, இதுக்கு முன்னாடி இதுல வந்து நம்ம 20 வகை பார்த்தோம். இந்த மாதிரி மொத்தம் 60 வகையான ஆத்மாராமாக்களை பத்தி சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு விளக்குறாரு. அதாவது இப்படி 60 வகை வெவ்வேறு வகையில வந்து ஆத்மாராமாக்கள் இருந்தாலும், ஒரு ஃபாரஸ்ட், அதாவது ஒரு வனம் அப்படின்னா அதுல பல வகையான மரங்கள் இருக்கும். ஆனாலும் நம்ம அதை வந்து ஒரே வார்த்தையா ஃபாரஸ்ட், இது காடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி
இந்த மாதிரி வெவ்வேறு வகையான டிவோட்டிஸ் பக்தர்கள் இருந்தாலும் எல்லாரையும் நம்ம வந்து ஆத்மா ராமா அப்படிங்கிற ஒரே பதத்தின் மூலமா நம்ம வந்து டினோட் பண்ணலாம் அப்படின்ட்டு இந்த ஆத்மா ராமா பத்தின எக்ஸ்பிளனேஷனை வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறமா ஆத்மா ராமாங்கிறதுக்கு 61வது ஒரு அர்த்தமா இந்த லிவிங் என்டிட்டி, இதையும் வந்து ஆத்மா அப்படிங்கிற அர்த்தத்துல நம்ம சொல்லலாம் அப்படின்ட்டு சனாதன கோஸ்வாமி கிட்ட சொல்றாரு. அதாவது இது வரைக்கும் நான் 60 அர்த்தம் மட்டும்தான் நினைச்சிருந்தேன். இப்போ உனக்கு நான் இதை விளக்கும் போது எனக்கு இன்னொரு அர்த்தமும் தோன்றதுப்பா. அதாவது 61வது அர்த்தமா ஆத்மா அப்படிங்கிறது ஒரு லிவிங் என்டிட்டி அப்படின்னும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்ட்டு இதுல வந்து சனாதன கோஸ்வாமிக்கு அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அதாவது லிவிங் என்டிட்டிஸ் ஆர் innumerable even in the material creation, and if by chance one of them or some of them can get the association of a pure devotee, then they can be engaged in the pure devotional service of Krishna. The Lord said, formerly I thought of 60 different meanings of the word Atma Rama, but here another meaning came to my mind by your association. Sanatana Goswami, after hearing from the Lord about different meanings of the word Atma Rama, was struck with wonder and fell down in devotion at the feet of Lord Chaitanya. So Chaitanya Mahaprabhu இப்படி 60 விதமான அர்த்தங்களை விளக்கிட்டு 61வது அர்த்தமா இந்த லிவிங் என்டிட்டி, அதாவது இப்போ வந்து லிவிங் என்டிட்டி எத்தனை விதமான லிவிங் என்டிட்டி இருந்தாலும் உன்ன மாதிரி ஒரு தூய பக்தனோட அசோசியேஷன் கிடைக்கும் பொழுது அவருக்கு வந்து தூய்மை ஆயிடுவாங்கப்பா. அதனால உன்னோட சேர்ந்து எனக்கு வந்து இன்னொரு அர்த்தமும் ஆத்மாங்கிறது லிவிங் என்டிட்டி அப்படிங்கிற அர்த்தமும் வந்து எனக்கு தோணுது. ஏன்னா எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு, ஆத்மா ராமாவா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சைத்தன்ய மகாபிரபுவோட பாதங்கள்ல விழுந்து சனாதன கோஸ்வாமி வணங்குறாரு. அதுக்கப்புறம் சனாதன கோஸ்வாமி வந்து சைத்தன்ய மகாபிரபுவை வந்து இவ்வளோ விளக்கங்கள் இவ்வளோ விரிவா எக்ஸ்பிளைன் பண்ணதை பார்த்த உடனே அவருக்கு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு வந்து சைத்தன்ய மகாபிரபு யார் அப்படிங்கிற உண்மை வந்து அவருக்கு புரிய வருது. I understand that you are personally the supreme personality of God, Hare Krishna, and with your breathing there are many manifestations of Vedic literature. You are the teacher of Srimad Bhagavatam, so you know best the meanings of the verses of Srimad Bhagavatam. It is not possible for others to understand the confidential meanings of Srimad Bhagavatam without your mercy. The Lord then replied to Sanatana Goswami, do not try to eulogize me in that way, just try to understand the real nature of Bhagavatam. So Sanatana Goswamiki Chaitanya Mahaprabhu வந்து பகவான் கிருஷ்ணருடைய அவதாரம்ங்கிறது திடமா புரிஞ்சு போச்சு இதன் மூலமா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விளக்கம் வந்து வேற யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்க வந்து இதனுடைய ஆசிரியரா இல்லாத போது உங்களால இந்த மாதிரி விளக்கம் கொடுக்க முடியாது. அதனால நீங்க தான் அந்த பாகவதத்துடைய மெயின் நாயகனும் நீங்களாதான் இருக்க முடியும், நீங்க தான் வந்து அதை இப்படி விளக்கவும் முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து சைத்தன்ய மகாபிரபு எப்பவுமே தான் ஒரு அவதார புருஷங்கிறத காட்டிக்கொள்ள மாட்டாருங்கிறதுனால இதை பத்தி நீ வந்து எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் பாகவதத்துடைய உயர்வு என்ன அப்படிங்கறத வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாரு. இதை யாராவது ஒருத்தர் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. Glories of Srimad Bhagavatam. Srimad Bhagavatam is not different from Lord Krishna. In each word and each letter of Srimad Bhagavatam, there are unlimited meanings and one can understand. Mataji, idukku mela varala. Sorry, Mataji, ஒரே நிமிஷம். இப்போ வருதா? வருது Mataji. Continue பண்றேன். In each word and each letter of Srimad Bhagavatam, there are unlimited meanings and one can understand them by association of devotees. There is a verse in the Vedic literature in which Lord Shiva says, so far as Bhagavatam is concerned, I may know, or Sukadeva may know, or Vyasadeva may know it or not know it. But actually, Bhagavatam is to be understood by devotional service and from a devotee and not by one's own intelligence or by learned comments. The sages of Naimisharanya asked Sukadeva, my dear sir, kindly tell us now,
After the departure of the Lord for his own abode, if the principles of religion have gone with him, how can we find such principles after his departure? The reply was as follows. After the departure of Krishna to his abode with all religious principles, his representation, the Srimad Bhagavatam, the Mahapurana, stands as the blazing, illuminating sun. Hare Krishna, Mathaji. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து தான் ஒரு அவதார புருஷர்னு காட்டிக்கொள்ளாம பாகவதத்துடைய மகாத்மியத்தை விளக்குறாரு. இதுல பாகவதம் வேற, பகவான் கிருஷ்ணர் வேற இல்ல, பாகவதமே பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து பாகவதத்துல நமக்கு வந்து எண்ணிலடங்காத ஸ்லோகங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பகவான் சிவனே சொல்றாராம், எனக்கு புரியறதோ புரியலையோ, சுகதேவருக்கு புரியறதோ இல்லையோ, வியாசதேவருக்கு புரியறதோ இல்லையோ பாகவதம், ஆனா ஒரு பக்தருக்கு புரியணும்னா அவர் வந்து தூய பக்தர்களோட சத்சங்களை ஒண்ணு கூடி இதை படிச்சாக்கா அப்பதான் வந்து அதை புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இது வந்து நம்மளுடைய அறிவு கூர்மையினால மட்டும் புரிஞ்சிக்க கூடிய விஷயம் கிடையாது, இது உணர வேண்டிய விஷயம். பகவானுடைய மகிமையை வந்து அதுல படிச்சு நம்ம உணரணும் அப்படிங்கிறத வந்து பகவான் சிவனே சொல்லியிருக்கிறதாக இதுல சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நைமிசாரண்ய கஷேத்திரத்துலதான் இந்த பாகவதத்தை வந்து சுகதேவர் சொன்னாருங்கிறது நமக்கு தெரியும். இப்ப சுகதேவர் கிட்ட வந்து அந்த நைமிசாரண்யத்துல இருக்கக்கூடிய அந்த ரிஷிகள்லாம் கேக்குறாங்க, பகவான் வந்து இந்த பூலோகத்துல இருந்து வைகுண்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா நமக்கு வந்து இந்த ரிலீஜியஸ் பிரின்சிபல்ஸ், இந்த மத கோட்பாடுகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சனாதன தர்மத்துல ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவரோட வந்து போயிடுத்தா நமக்கு வந்து அதுக்கான ரெஃபரன்சஸ் அதை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்படின்னு கேட்கும் பொழுது சுகதேவர் சொல்றாரு, பகவான் தான் வைகுண்டத்துக்கு போனாலும் அவருடைய அம்சமா எட்டர்னல், அதாவது இலுமினேட்டிங் சன், ஒளிவிடக்கூடிய சூரிய பிரகாசமான இந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற பொக்கிஷத்தை நம்மளுக்கு இந்த ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால அதன் மூலமா பகவானுடைய பிரசன்ஸை நம்மளால உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா சைத்தன்ய மகாபிரபு வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சில பணிகள் எல்லாம் கொடுக்குறாரு. அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை வந்து நீங்க வரையறுத்து அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் ஒரு உண்மையான குரு எப்படி இருக்கணும், ஒரு உண்மையான பக்தருடைய நிலைகள் என்ன, அதுக்கப்புறம் வந்து இது எல்லாத்தையும் வந்து நீங்க இது பண்ணணும், தயாரிக்கணும், இதெல்லாம் வந்து நீங்க எழுதுங்க. இதுக்கு எழுதுறச்சே ஒவ்வொருத்துக்கும் வந்து புராணங்கள்ல இருந்து ரெஃபரன்சஸ் எடுத்து அதோட நீங்க வந்து ப்ரூஃபோட, அதாவது அதுக்கான பிரமாணத்தோட நீங்க அதை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்து அவர் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் அது தவிர மற்ற விஷயங்கள், அதாவது எப்படி எப்படி எல்லாம் வந்து ஒரு வைஷ்ணவர் இருக்கணும், அவருடைய கடமைகள் என்ன அப்படிங்கறதெல்லாமும் அவருக்கு வந்து விரிவா விளக்குறாரு. இப்ப வந்து ஒரு குரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு. இந்த விளக்கம் வந்து பத்ம புராணத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சனாதன கோஸ்வாமிக்கு சைத்தன்யர் சொல்றாரு. இது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. Krishna Mathaji, the qualification of prospective guru. The symptoms of the devotee are described in the Padma Purana. A person who is qualified Brahmana and at the same time qualified with all the symptoms of the devotee can become the spiritual master of all classes of men, and such a devotee and spiritual master must be respected as God himself. But a person, even though he may be born of a very respectful Brahmana family, cannot become a bona fide spiritual master if he is not a devotee of the Lord. In SP sage, Narada speaks of the different symptoms of the different divisions of social life, and when he summarizes that Brahmanas and Kshatriyas and Sudras should be selected by their particular individual qualificational symptoms. There are many devotees in the disciplic suggestions of Gaudiya Vishnu Sampradaya, such as the two great Acharyas, Thakur Narottama and Shyamananda Goswami, who were not born in Brahmana families but were accepted as spiritual master by many Brahmanas of fame, such as Ganga Narayana Ramakrishna. Hare Krishna Mathaji. ஹரே கிருஷ்ணா. அதாவது பத்ம புராணத்துல சொல்லியிருக்கிறது படி ஒருவர் வந்து குருவாரத்துக்கான தகுதி வந்து
ஒரு குவாலிஃபைட் பிராமணா, அதாவது வந்து கற்றறிந்த பிராமணர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க பிராமணர்ங்கிற பதம் எதுக்காக உபயோகிக்கப்பட்டிருக்குன்னா, அந்த காலத்துல இருந்த அந்த 4 கிளாசிபிகேஷன் வர்ணாசிரம தர்மப்படி பிராமணருடைய கடமை வேதம் ஓதுறது, அதுக்கப்புறம் வந்து அறிவு புகட்டுறது, அது 2ம் இருந்ததுனால. ஆனா ஒருத்தர் பிறவியினால மட்டும் ஒரு பிராமணர் ஆயிட முடியாது. அவர் எப்போ ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், குரு அப்படிங்கிற தகுதி எப்ப அடையறாருன்னா, அவர் வந்து ஆஹ் நம்ம நல்ல கற்றறிந்து பகவானோட முழுக்க பக்தி தொண்டுல ஈடுபட்டிருக்கும் போது மட்டும்தான் அவர் வந்து அந்த நிலையை அடைய முடியும். அப்படி இல்லாம ஒருத்தர் வந்து பிராமணர் குலத்துல பிறந்திருந்தாலும் அவர் வந்து ஆஹ் ஒரு பகவானுடைய உண்மையான பக்தி தொண்டுல ஈடுபடலைன்னா அவர் ஒரு நல்ல குருவா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி பாகவதத்துல நாரத மகரிஷி வந்து நம்ம வர்ணாசிரம தர்மத்தை பத்தி பேசும்பொழுது அதுல வந்து அவர் என்ன முக்கியமா சொல்றாருன்னா, பிறப்பினால ஒருத்தருடைய வர்ணம் வந்து முடிவாகிறது இல்ல, அவர்களுடைய குவாலிஃபிகேஷன், அவங்களுடைய குணநலன்கள்னாலதான் அவர் வந்து அந்த பர்டிகுலர் வர்ணத்தை சேர்ந்தவர் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். அந்தனர் என்பவர் அறவோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அறநெறிப்படி இருந்து டிவோஷனல் சர்வீஸ், பக்தி சேவையோட இருக்கவங்க எல்லாருமே வந்து ஸ்பிரிச்சுவல் குருவா அந்தனரா ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து கௌடி வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கிற 2 ஆச்சாரியர்களுடைய பேர் வந்து அது எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அந்தனர் குலத்துல பிறக்கலைனாலும் அவங்களுடைய அந்த ஒழுக்கமான அந்த நெறிமுறையினாலையும் தூய பக்தி தொண்டுனாலையும் அவங்க வந்து ஒரு நல்ல குருவா திகழ்ந்தார்கள். அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி ஒரு டிவோட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னா, டிவோட்டியும் அதே மாதிரி தன்னுடைய குருவுக்கு முழு அர்ப்பணிப்போட இருக்கணும். அந்த குரு வந்து சிறந்த குருவா இருக்கணும், பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுறவரா இருக்கணும். அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட், அதாவது அந்த டிசைப்பிளா இருக்கிறவங்க, அந்த சிஷ்யரா இருக்கிறவங்களும் வந்து சிறந்த பக்தி தொண்டு, பகவான் தான் வந்து முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற அந்த நாலேஜும், பகவானை நோக்கிதான் நம்மளுடைய இலக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுட்டு இருக்கிறவர்கள் மட்டும்தான் வந்து தூய்மையான டிவோட்டியா ஆக முடியும் அப்படிங்கறதா இதுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவர்கள் வந்து எப்படி வந்து ஒரு டிவோட்டி வந்து எப்படி வந்து குரு கிட்ட இருந்து அவங்களோட நாலேஜ வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா, by learning different mantras, sacred songs, and it should be understood by the it should be understood from a spiritual master. குரு கிட்ட இருந்து மந்திரோபதேசங்கள், அதுக்கப்புறம் வந்து பக்தி பாடல்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கத்துக்கலாம். அந்த மாதிரி கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும், அந்த மந்திரங்கள் கத்துக்கிறதுக்கான தகுதி எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கறத வந்து அடுத்த ஸ்டெப்ல வந்து சனாதன கோஸ்வாமிக்கு அவர் வந்து விளக்குறாரு. எப்படி அதை கத்துக்கலாம் அப்படின்னாக்கா, சில ஒரு ரெகுலரான ஒழுங்கான நெறிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்றது. ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன், குரு இடத்துல இருந்து அந்த இனிஷியேஷன் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் அவருடைய கடமைகள் எப்படி எல்லாம் வந்து குரு சொல்லியிருக்காரோ அந்த மாதிரி கடமைகள் எல்லாம் வந்து ரெகுலரா பண்ணணும். அதுக்கப்புறம் அவருடைய உடல்ல வந்து கோபிச்சந்தனம், மார்க் த பாடி வித் கோபிச்சந்தன், அவரு டிவோட்டி பக்தர் அப்படிங்கிறதுக்கான அடையாளமா அந்த கோபிச்சந்தனத்தை தரிச்சுக்கணும். துளசி இலையை வந்து குரு எப்படி சொல்லி கொடுத்திருக்காரோ அந்த முறைப்படி அந்த துளசி இலைகளை பறிச்சு பகவானுக்கு பூஜை பண்ணணும். அதுக்கப்புறம் கோயில், அதுக்கப்புறம் கோயில சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி தூய்மையா வச்சிருக்கணும். அதுக்கப்புறம் பகவானை வந்து எப்படி எழுப்புறது, சுப்பிரபாத சேவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பகவானை வந்து எப்படி எல்லாம் வந்து பக்தி பண்ணி அவரை வந்து வழிபடுறதுங்கிற முறைகள்லாம் வந்து குரு கிட்ட இருந்து கத்துக்கணும். சோ இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு இதெல்லாம் வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணும்போது அவர் வந்து மந்திரோபதேசத்துக்கு எலிஜிபிளா ஆறாரு ஒரு டிவோட்டி. அவர் வந்து அத குரு கிட்ட இருந்து சிஷ்யரா இருந்து கத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் சொல்லியிருக்காங்க, எப்படி எல்லாம் வந்து பகவானை பூஜை பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5-fold paraphernalia, 50-fold paraphernalia. paraphernalia அப்படின்னா என்னன்னா, நம்ம பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள், அதாவது சங்கு, அதுக்கப்புறம் வந்து சுத்தமான நீர், அது வைக்கிறதுக்கான பாத்திரம், ஃப்ரெக்ரண்ட் ஃப்ளவர்ஸ், வாசனை மலர்கள், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய பக்தி பாடல்கள், அதெல்லாம் வந்து நம்ம வந்து பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து எப்படி சுத்தி வரணும், எப்படி வந்து பகவானுக்கு வந்து அது ஒவ்வொரு விஷயத்தையும் அர்ப்பணம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து எப்படி எல்லாம் வந்து நம்மள வந்து
பகவானுக்கு எப்படி வணக்கம் செலுத்தணும், எந்த திசையில பண்ணணும், அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் குரு கிட்ட இருந்துதான் நம்மளால கரெக்டா எப்படி அது முறைப்படி கிரமப்படி பண்ணணுமோ அதை கத்துக்க முடியும். அதே மாதிரி கிருஷ்ண பிரசாதம் மட்டும்தான் உட்கொள்ளணும். கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணாத பொருள் எதையும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி மற்ற பக்தர்களை டிஃபேமிங் டிவோட்டி அது பண்ணவே கூடாது. மற்ற பக்தர்களை இழிவுபடுத்துறது நம்ம பண்ணவே கூடாது. இது எல்லாமே ஃபாலோ பண்ணும் பொழுது அவர்கள் தூய பக்தர்களா முன்னேற முடியும். குருவோட வழிகாட்டுதலின்படி இது எல்லாத்தையுமே கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஹோலி மேன், அதாவது ஒரு சன்னியாசியோடைய லட்சணம் என்ன அப்படிங்கிறது இதுல சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஹோலி மேன்ன்றவர் இன்னொரு சக சன்னியாசி, அதாவது இந்த மாதிரி சன்னியாச வாழ்க்கை வாழ்றவங்களை எப்பவுமே மரியாதையோடு வரவேற்கிறது, அவங்கள திருப்திப்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்றது. அதுக்கப்புறம் எப்போதும் பொது வாழ்க்கையில இருந்து ஒதுங்கியே இருக்கிறது, அது 2வது சொல்லியிருக்காங்க. தேர்ட் ஹியரிங் ஸ்ரீமத் பாகவதம் கான்ஸ்டன்ட்லி, எப்போதும் அவர்கள் பாகவதத்தை கேட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் முக்கியமான கடமைகள் இருக்கும் சன்னியாசிகளுக்கு, எப்படி எல்லாம் பூஜை பண்ணணும், எப்பெல்லாம் விரதங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு இருக்கும், அதெல்லாம் தவறாம செய்யறது. மெயினா ஏகாதசியும் போது விரதம் இருக்கிறது. அதுக்கப்புறம் பகவானுடைய பிறந்த நாள், அதாவது ஜென்மாஷ்டமி, வாமன துவாதசி, ஸ்ரீராம நவமி, அதுக்கப்புறம் நரசிங்க சதுர்தசி. சோ இந்த நாட்கள்ல எல்லாம் ஒரு சன்னியாசியா இருக்கக்கூடியவர் நிச்சயமா விரதம் இருக்கணும் அப்படின்றத சைத்தன்யர் சனாதன கோஸ்வாமிக்கு சொல்றாரு. இது எல்லாத்தையுமே அவர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸா அது எழுத போறாரு. அதுக்காக அவரு இவ்வளவு தூரம் எல்லா விஷயங்களையும் அவருக்கு டீட்டெயில்டா விளக்கி சொல்லியிருக்காரு. சோ இப்ப இவ்வளவு விஷயங்களையும் அவர் சனாதன கோஸ்வாமிக்கு சொல்லியிருக்காரு அப்படிங்கும் போது, இவ்வளவு பெரிய பணியை சனாதன கோஸ்வாமி கிட்ட கொடுத்திருக்காரு அப்படிங்கும் போது, சனாதன கோஸ்வாமி எப்பேற்பட்ட ஒரு பக்தர், எப்பேற்பட்ட ஒரு சிறந்த ஒரு பகவத் பக்தரா இருந்திருப்பாரு அப்படிங்கறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். Sanatana Goswami was a great devotee of the Lord and was directly instructed to spread the cult of bhakti by writing many books. Chaitanya Mahaprabhu சனாதன கோஸ்வாமிக்கு இந்த மாதிரி பல உபதேசங்கள் சொல்லி பலவிதமான புஸ்தகங்கள் எழுத வச்சாரு. சோ அதுல ஒண்ணுதான் சைத்தன்ய சந்திரோதய. அதுல சனாதன கோஸ்வாமி பத்தி இதுல சொல்லப்பட்டிருக்கு. சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, இவங்க 2 பேருமே பிரதர்ஸ். இந்த கதை ஏற்கனவே ராதிகா மாதாஜி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு மினிஸ்டரா இந்த நவாப் ஹுசைனோட கவர்மெண்ட்ல மினிஸ்டரா வேலை செஞ்சாங்க. அப்படி வேலை செஞ்சு அவர்கள் நிறைய பொருள் ஈட்டினாலும் அது எதுவுமே அவங்க தனக்காகவே வச்சுக்கல. within their hearts they are full of transcendental loving service, but externally they are just like ordinary mendicants with a great liking for the cowherd boy of Vrindavan. Sanatana Goswami was very dear to all the pure devotees of his time. அதாவது சனாதன கோஸ்வாமி அப்பேற்பட்ட சிறந்த பக்தரா இருந்ததுனால சைத்தன்ய மகாபிரபுவே அவரை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி அவருக்கு பல உபதேசங்கள் செஞ்சு அதை அவரை பலவிதமான புத்தகங்களா எழுத வச்சாரு. ஸோ இதுதான் சைத்தன்ய மகாபிரபுவோட உபதேசங்களுடைய கன்க்ளூஷன், 16வது சாப்டர் இதோட முடியுது. இந்த சத்சங்ல பார்ட்டிசிபேட் பண்ணி இவ்வளவு டீடைல்டா இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த விஷயங்கள்லாம் நான் சொல்றது நீங்க கேட்டதுக்கு அது ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாம இந்த பிபிடி இவ்வளவு அழகா அமைஞ்சதுக்கு நான் கிருஷ்ணா பிரபுஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புறேன். அவர் நான் கண்டென்ட் கொடுத்திருந்தாலும் அவர் அதுக்கேத்த பிக்சர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா போட்டு ரொம்ப அந்த பிபிடியை ரொம்ப சிறப்பா பண்ணி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் ராதிகா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். நிறைய எனக்கு கிளாரிபிகேஷன் இருந்தது, அது எல்லாமே ராதிகா மாதாஜி ஹெல்ப் பண்ணி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்டா நான் கொடுத்திருக்கேன். ஏதாவது தவறுகள் இருந்தா எல்லாரும் என்ன மன்னிச்சுக்கணும்னு கேட்டுக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி. ஹரே கிருஷ்ணா.